பொருள் மட்டும் படிக்கலாமா மாதாஜி? ஆமா, அவங்க பிடிஎஃப்பும் ஷேர் பண்ணிருக்காங்க. இன்னைக்கு உண்டானது ஆமா. 17வது அத்தியாயத்துக்கு உண்டானதை வாசிங்க. மத்த பிரபுஜி நீங்க வந்து வேற எது போட்டிருக்கீங்க? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, வேற ஒரு இது பிடிஎஃப் ஒண்ணு போட்டிருக்காங்க பாருங்க பிரபு. இதுவா மாதாஜி? ம் இது வந்து பத்ம புராண பகவத்கீதா பலஸ்ருதின்னு ஒண்ணு போட்டிருக்காங்க இல்லையா பிடிஎஃப்? பத்ம அதுதான் பிரபு, அதே. அதுல 17 வாங்க, 17 வாங்க. அதெல்லாம் இனி அப்ப நம்ம இந்த இது வாசிச்சுக்கலாம் இல்லையா? டைம் இருக்கு, இன்னும் 2 நிமிஷம். லைவ் போயாச்சு. சர்வ பிரபு வந்துட்டாங்களா? 17வது அத்தியாயம் யாராவது வாசிங்கோ, பலஸ்ருதி வாசிங்க யாராவது. ஹரே கிருஷ்ணா. யார் வாசிக்கிறீங்க? யாராவது ஒருத்தர் வாசிங்கோ. தெரியுதுல்ல ஸ்கிரீன்? இன்னும் 1 மணி நேரம் ஓடிட்டு இருக்க மிஷின். சர்வ ரோகங்களும் அழிய. படிக்கட்டுமா மாதாஜி? படிங்க படிங்க மாதாஜி, படிங்க. கட்காபகுவின் மகனான துச்சாதனன் யானையால் கொல்லப்பட்டான். சாகும் தருவாயில் அவன் யானையை நினைத்து கொண்டிருந்ததால் இலங்கையில் யானையாக பிறந்து ஒரு அரசனுக்கு வெகுமதியாக அளிக்கப்பட்டு அந்த அரசன் அதை ஒரு கலைஞனுக்கு வெகுமதியாக அளித்தான். அந்த கவிஞன் அதை மாலவ நாட்டு அரசனுக்கு விற்றான். ஆனால் அந்த யானை நோய்வாய்ப்பட்டு எந்த வைத்தியத்திற்கும் கட்டுப்படாமல் இருந்தது. அப்பொழுது அந்த யானையை காண வந்த ஒரு அந்தணன் கீதையின் 17வது அத்தியாயத்தை பாராயணம் செய்தான். அதை கேட்ட யானை குணமாகியது மட்டுமல்லாமல் அரச குமாரனாகவும் மாறியது. ஆகவே இந்த 17வது அத்தியாயத்தை பாராயணம் செய்தால் அனைத்து பிணிகளும் அகலும். இந்திரனுக்கு ஒப்பான பதவி கிட்ட. மாதாஜி 17 மட்டும் தான் மாதாஜி. சரிங்க பிரபு. மத்தது வந்து இன்னொரு நாள் இது பண்ணிக்கலாம். ஓகே, புஷ்பா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. பிரணாம் மாதாஜி. உங்களை எனக்கு இங்க பார்க்க முடியலையே புஷ்பா மாதாஜி. பாக்கலையா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே ஓகே, நீங்க பேர் மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து ஏற்கனவே வந்து நம்மளுடைய 2வது கிளாஸ்ல வந்து நம்ம சொல்லிருக்கோம். சாப்டர் 2 நம்ம எடுக்கும் போதே நம்ம சொல்லியிருக்கோம். நம்ம தமிழ் இதுல வந்து பீஷ்ம பிதாமகர் மாதிரி ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து நம்ம கூட இருக்கக்கூடிய ஒரு மூத்த பக்தர் புஷ்பா யசோமதி மாதாஜி. அவங்க இப்ப வந்து லெவல் 5ல இருக்காங்க, 5-6ல இருக்காங்க இப்ப. சோ அவங்களுக்கு வந்து இன்னைக்கு உண்டான கிளாஸ் வந்து மாதாஜி எடுப்பாங்க. 17வது அத்தியாயம் இன்னைக்கு எடுக்கிறாங்க மாதாஜி. மாதாஜி உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க மாதாஜி. ஏன்னா இன்னைக்கு வேற வேற பக்தர்கள் இருப்பாங்க இல்லையா? ஒரு தடவை உங்களை சுருக்கமா இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு நீங்க கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். விஷ்ணு பிரபு, பேக்கப்க்கு நீங்க வந்து பிபிடி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அமராவதி மாதாஜி என்னன்னு தெரியல, அவங்க இது பண்றேன். நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நேத்து மாதிரி ஷேர் பண்ணுங்க. ஓகே ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பிரணாம்ஸ் பிரபுஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நான் வந்து ஒரு ரிட்டையர்டு டீச்சர் அண்ட் ஹெச்எம். கொரோனா பீரியட்ல வந்து இங்க பகவத்கீதை படிக்கணுங்கிற ஒரு இன்டென்ஷன்ல வந்து ஜாயின் பண்ணேன். லெவல் 1 வந்து 2 or 3 டைம்ஸ் படிச்சிருப்பேன். லெவல் 2 லெவல் 3 முடிச்சு லெவல் 5 முடிச்சு இப்போ பக்தி வைபவம் படிச்சுட்டு இருக்கோம் பிரபுஜி மாதாஜி. நான் வந்து ரொம்ப சிம்பிள் மாதாஜியோட கம்பேர் பண்றப்போ அவங்களுக்கு ஸ்லோகம் வாசிக்க ஹெல்ப் பண்றதுக்காக நான் டிராவல் பண்ணேன். இப்போ வந்து கிளாஸ்ல கொஞ்சம் டைட்டா இருக்கிறதுனால வர்றது இல்லை மாதாஜி. பிரபுஜி இன்னைக்கு வந்து மாதாஜி வந்து கேட்டுக்கிட்டாங்க, எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சு, அதனால நான் உங்க கிளாஸ்க்கு வந்துருக்கேன் பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி.
for giving me this chance. Hare Krishna. ஓ ஹரே கிருஷ்ணா மாதாஜி. உங்களோட சங்கம் எங்களோட பாக்கியம் மாதாஜி. நாங்க எல்லாருமே பக்தியில முன்னேறணும். நீங்க வந்து கிளாஸ் இது பண்ணுங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க. பிரபு நீங்க ஷேர் பண்றீங்களா ஸ்கிரீன்? உங்களுக்கு கோ-ஹோஸ்ட் பண்ணிருக்கேன்ல. Hare Krishna Prabhuji. Hare Krishna Mataji. one second, பாட்டு Mataji. பாடிடுறேன் மாதாஜி. ஜெய ராதா மாதவா குந்த பிகாரி, ஜெய ராதா மாதவா குஞ்ச பிகாரி, ஜெய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி, ஜெய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி, ஜெய யசோதநந்தன व्रज जनरञ्जन, यशोदनन्दन व्रज जनरञ्जन, यमुनाधीरावनचारी, जय यमुनाधीरावनचारी, जय राधा माधवा कुंज बिहारी, जय राधा माधवा कुंज बिहारी, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण माता जी, हरे कृष्ण प्रभु जी, थैंक यू, हरे कृष्णा பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. பிபிடி வந்து இங்கிலீஷ்ல இருக்கு. பிரபு இதான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிருக்கேன். சாப்டர் சம்மரிங்கிறது இங்கிலீஷ்ல இருக்கு பாருங்க. இதா பிரபுஜி நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிருக்கேன். இருக்கு. இன்னொரு தடவை செக் பண்ணுங்க நல்லா. அது இல்லாம அதுலயே ஸ்லைட் மூடு வரும், அது பண்ணிக்கோங்க. மாதாஜி நீங்க அதுக்குள்ள பிரணத்தி வாசிச்சுறீங்களா மாதாஜி? ஓகேம்மா. ஓகே சாப்டர் 17 நீங்க இருக்குல்ல, அதை பாருங்க. அதுதான் மாதாஜி இங்கிலீஷ். ஓகே, ஒரு நிமிஷம் நான் செக் பண்ணிட்டு அனுப்புறேன் உங்களுக்கு. நோ ப்ராப்ளம். தேங்க்யூ பிரபு. கரெக்ட் டைம்ல நீங்க வந்து மாதாஜி பிரணதி சொல்லிடுறேன் மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி, சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவ, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சச்சுருன்மீலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் येन பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். वन्देहं श्रीगुरो श्रीयुधपदकमलं, श्रीगुरोन् वैष्णवांस श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् विशाखाविदांस. हे कृष्णकरुणा सिन्धु दीनबन्धु जगत्पदे गोपेश गोपिका कांद राधा कांद नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. हरे कृष्ण माता. नमो नमः ब्रह्मण्य देवाय
ओ ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नामिने हरे कृष्ण नामिने गौरत्वे स नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो विष्णुपदाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पार्श्वसात्यदे सतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे। हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण माता जी, हरे कृष्णा प्रभु जी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. விஷ்ணு பிரபு வந்து உங்களுக்கு ஸ்கிரீன் இது பண்ணுவாங்க. லைவ் போயாச்சு. சர்வ பிரபு இருக்காங்க கூட கோஆர்டினேட் பண்ண. எனக்கு L3 ஓகே கிளாஸ் இருக்கு. நான் கிளம்பட்டுமா மாதாஜி? ஓகே மாதாஜி, ஓகே. ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ணா. மாதாஜி. ரொம்ப நன்றி மாதாஜி. ரெக்வஸ்ட் அக்செப்ட் பண்ணிட்டு வந்ததுக்கு. எல்லா பக்தர்களும் இனிமையா அனுபவிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. முதல்ல இந்த சாப்டருடைய சம்மரி சொல்லிடுறவா மாதாஜி, கடைசியில சொல்லுவோமா? இல்ல இது வந்து 17வது இது சுருக்கம் சொல்லி தானே நம்ம போறோம். அதனால நீங்க ஓகே சொல்லி ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே தெரியுதான்னு மாதாஜி. கிருஷ்ணா பாருங்க. அப்படி இல்லைன்னா மாதாஜி. நீங்க பண்ணுங்க. பிரபு ஹரே இது கிருஷ்ணா மட்டும் இந்த ஒரு மாதாஜி. ஸ்லைடு மட்டும் தான் இங்கிலீஷ்ல இருக்கு. பிரபு ரமேஷ் பிரபு இது மட்டும் தான் ஓகே இங்கிலீஷ்ல ஓகே இருக்கு. ஓகே மத்ததெல்லாம் ஓகே தமிழ்ல இருக்கு. ஓகே. சரி மாதாஜி, நான் சொல்லிடுறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம படிக்க போறது பகவத்கீதையில 17வது அத்தியாயம் ஸ்ரத்த திரய விபாக யோகம், அதாவது விசுவாசத்தின் பிரிவுகள் பற்றி படிக்க போறோம். இதனுடைய சுருக்கம் நம்ம இப்ப பார்க்கலாம். அர்ஜுனன் நீங்க ஏற்கனவே முன்னாடி என்ன படிச்சீங்கன்னா, போன சாப்டர்ல தெய்வீக அசுர இயல்புகள் பற்றி படிச்சீங்க. இந்த அத்தியாயத்துல அர்ஜுனனுக்கு ஒரு சந்தேகம். என்ன சந்தேகம்? பகவான் கிட்ட கேக்குறாரு, நீங்க அவங்க இதுவரைக்கும் நீங்க எல்லாமே சொன்னீங்க, இந்த சாஸ்திர விதிகளை எல்லாம் கைப்பற்றாம அதை பின்பற்றாம இருக்காங்க சிலர் இல்லையா, அவங்களுடைய நம்பிக்கை எப்படி இருக்கும் அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு பகவான் சொல்லக்கூடிய ஒரு ஆன்சர் தான் இதுல நம்ம பாக்குறோம். அவர்களுடைய ஒரு நம்பிக்கை அவர்களுடைய குணங்களை அடிப்படையாக வைத்து அமைந்திருக்கும். திரிவித பவதி ஸ்ரத்தா தான் நம்பிக்கை. ஆக 3 விதமான நம்பிக்கைகள் இருக்கின்றன. என்னென்ன நம்பிக்கைன்னு நம்ம பார்க்க போறோம். நம்ம ஜீவன்களுக்கு நமக்கு 3 விதமான குணங்கள் இருக்கு. நீங்க படிச்சிருக்கீங்க. என்னென்ன குணங்கள்? சத்துவம், ரஜஸ், தமஸ் இல்லையா? அந்த 3 குணங்களை அடிப்படையாக வச்சுதான் அவர்களுடைய நம்பிக்கையே இருக்கு அப்படின்னு பகவான் சொல்றாரு. இந்த நம்பிக்கை அடிப்படையில் தான் அவங்களுடைய வாழ்வியல் முறையும் இருக்கும். அவங்களுடைய உணவு எப்படி இருக்கும், 3 விதமான அந்த நம்பிக்கைக்கு ஏற்றபடி அவங்களுடைய உணவு வகைகள் அமைஞ்சிருக்கும். அடுத்து அவங்க வேற என்ன செய்யறாங்க? தானம், தவம், யாகங்கள்லாம் செய்யறாங்க. அவங்க 3 விதமான குணங்களை உடையவங்களோ அவங்களுக்கு நம்பிக்கைக்கு ஏற்றபடியான யாகங்கள், 3 விதமான யாகங்கள் செய்யறாங்க அப்படிங்கிறத பற்றியும் நம்ம இதுல படிக்க போறோம். அடுத்தபடியாக அவங்க 3 விதமான யாகம், தானம், தவம், இந்த 3 நம்ம கர்மம் செய்யணும் கட்டாயம். இந்த 3 கட்டாயமாக எல்லாரும் செய்ய வேண்டிய ஒன்று அப்படிங்கிறத நம்ம படிச்சிருக்கோம். ஆக இந்த நம்பிக்கைக்கு ஏற்ற 3 விதமான நம்பிக்கைக்கு ஏற்ற 3 விதமான யாகங்கள் செய்யறாங்க. அந்த குணங்களுக்கு ஏற்றபடி 3 விதமான தவங்கள் செய்யறாங்க. 3 விதமான தானங்கள் செய்யறாங்க. என்னென்ன தானங்கள் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டா படிக்கலாம். கடைசியில ஓம் தத் சத் அப்படிங்கிறத எல்லா யாகம், தானம், தவம் செய்யறப்போ பிராமணர்கள் சொல்றது வழக்கம்.
வேத சூத்திரங்களை படிக்கிறப்பவோ அவங்க ஓம் தத் சத் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் நம்ம இப்போ படிக்க போறோம். ஆக இந்த 17வது அத்தியாயம் ரொம்ப முக்கியமான ஒரு அத்தியாயம். நம்ம வாழ்வியல் முறையில நம்ம கடைபிடிக்க வேண்டிய ஒரு அத்தியாயம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பிரபுஜி ஃபர்ஸ்ட் இது வந்து நீங்க யாரு வாசிக்க சொல்லிடுறீங்களா? யாரையாவது? ஏற்கனவே சொல்றேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனி அத சப்ததசோऽध्यायः சித்தாத்ரேய விபாகயோகः. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் முதல் அத்தியாயம் வந்து முதல் சூத்திரம் என்னது? அர்ஜுனுடைய வினா. அர்ஜுன உவாச்ச. யாராவது வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி சொல்லுங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. நான் வாசிக்கிறேன், பொருள் மட்டும் வாசிக்கிறேன். சரிங்க. இது ஸ்லோகம் வாசிக்க மாட்டீங்களா? கேக்குறேன் நான். அது பொருள் தான், மணி இருக்காது, 1 மணி நேரம் இருக்கிறதுனால பொருள் மட்டும் படிச்சுட்டு போயிருங்க. ஓகே. ஸ்லோகங்கள் வாசிக்கிறது இல்ல இல்லையா? மாதாஜி ஸ்லோகங்கள் ஃபர்ஸ்டே வாசிச்சிடுவோம் எல்லாரும். ஓகே. முடிச்ச உடனே ஸ்லோகங்கள் வாசிச்சு முடிச்சிட்டு தான் இங்க வருவாங்க. ஹரே கிருஷ்ணா. ஓகே, நீங்க என்ன செய்வீங்களோ அது மாதிரியே பண்ணுங்க பிரபுஜி. ஓகே, வாசிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. வாசிங்க பிரபு. அடுத்தடுத்து அர்ஜுனன் வினவினான், கிருஷ்ணரே, சாஸ்திரங்களின் விதிகளை பின்பற்றாமல் தங்களது கற்பனைக்கேற்ப வழிபடுபவர்களின் நிலை என்ன? அவர்கள் 20 சத்துவ குணத்திலோ ரஜோகுணத்திலோ தமோ குணத்திலோ குணத்திலா அப்படின்னு கேக்குறேன் இல்லையா? அர்ஜுனனுக்கு ஒரு சந்தேகம் என்னன்னா, நம்ம ஏற்கனவே படிச்சோம் 16ஆம் அத்தியாயத்துல சாஸ்திர விதிகளை நம்பிக்கையோடு பின்பற்றக்கூடியவங்க எல்லாம் தேவர்கள், தேவ குணங்களை உடையவங்க தான் சாஸ்திர விதிகளின்படி அந்த நம்பிக்கை கொண்டு பின்பற்றுவாங்க, தங்களுடைய கடமைகளை செய்வாங்க. ஆனா சாஸ்திர விதிகளிலே பின்பற்றாதவங்கள அசுரர்கள்னு படிக்கிறோம். அவங்களுடைய குணநலன்கள்லாம் படிச்சோம் 16ஆவது அத்தியாயத்துல. இந்த அத்தியாயத்துல இவர் அர்ஜுனருக்கு ஒரு சந்தேகம் என்ன கேட்கிறாருன்னா, இந்த சாஸ்திர விதிகளை கடைபிடிக்காதவங்க எப்படி வந்து அவங்களுக்கு எத்தகைய நம்பிக்கை இருக்கும், அவங்க எத்தகைய ஒரு குணத்துல செயல்படுவாங்க, ரஜோ குணத்திலையா சத்துவ குணத்திலையா தமோ குணத்திலையான்னு கேள்வி கேட்கிறாரு. அதுக்கு பகவான் சொல்றாரு, என்ன சொல்றாரு? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. மாதாஜி வாசிங்க யாராவது. புருஷோத்தமரான புருஷோத்தமரான முழுமுழு கடவுள் கூறினார், உடல் பெற்ற ஆத்மாவின் சுபாவத்திற்கு ஏற்ப அவனது நம்பிக்கை சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம் என்று 3 வகையாக பிரிக்கப்படலாம். இனி இவற்றை பற்றி கேட்பாயாக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பகவான் என்ன சொல்றாரு? ஒவ்வொருத்தவங்களுடைய நம்பிக்கையும் அவங்களுடைய சுபாவத்தை பொறுத்து இருக்கு. சுபாவம்ங்கிறது அவங்களுடைய குணம். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், சத்வம் ரஜஸ் தமஸ்ன்ட்டு. அந்த குணங்களுக்கு ஏற்றபடிதான் அவங்களுடைய நம்பிக்கையும் இருக்கும் அப்படின்ட்டு பகவான் சொல்றாரு. இனி அதை விரிவாக அடுத்த இதுல பார்க்கலாம். நம்ம ஸ்லோகம் 3 வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. பரதனின் மைந்தனே, பல்வேறு இயற்கை குணங்களுக்கு கீழான இருப்பிற்கு ஏற்ப ஒருவன் குறிப்பிட்ட நம்பிக்கையை விருத்தி செய்கிறான். உயிர் வாழி அவனுடைய குணங்களுக்கு ஏற்பவே ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கையை உடையவனாக கூறப்படுகிறான். ஓகே ஓகே. நமக்கு இயற்கை குணங்கள் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒவ்வொரு விதமா இருக்கு. சிலர் சாத்வீகமா இருப்பாங்க, ரொம்ப வேகமா ரஜஸ்ல இருப்பாங்க. சிலர் வந்து சோம்பேறியா மயக்கமா ஒண்ணுமே செய்யாம சோம்பேறித்தனமா இருப்பாங்க, எல்லாரையும் ஏமாத்திக்கிட்டு தமசுல இருப்பாங்க. அப்படிப்பட்ட உயிர்வாழிகள் வந்து அவங்க குணங்களுக்கு ஏற்றபடியோ அவங்களுடைய நம்பிக்கை இருக்கோ அதுக்கு ஏற்றபடி அவங்க செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது அப்படின்னு சொல்றாங்க. இனிமேதான் டீட்டெயிலா படிப்போம். அடுத்தது வாசிங்க 4வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா.
சத்துவ குணத்துல சத்வகுணத்தில் இருக்கும் மனிதர்கள் படிங்க. எல்லாரும் படிக்கணும். எல்லாரும் ஒரு சான்ஸ் எடுத்துக்கங்க. தமிழ்ல தானே இருக்கு. நீங்க ஒரு நிமிஷம். அது இது இன்டர்நெட் கொஞ்சம் இதுவாயிடுச்சு. ஒரு நிமிஷம் படிக்கிறேன். சத்வகுணத்தில் இருக்கும் மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் அசுரர்களை வழிபடுகின்றனர். தமோ குணத்தில் இருப்பவர்களோ பேய்களையும் பூத கணங்களையும் வழிபடுகின்றனர். ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. தத்துவத்துல இருக்கவங்க எப்பவும் சாந்தமா அமைதியா தெய்வ நம்பிக்கையோடு சாஸ்திரங்களை கடைபிடிச்சு இருப்பாங்க இல்லையா? அவங்க மட்டும்தான் தேவர்களை வழிபடுவாங்க. சத்துவ குணத்துல இருக்கிறவங்க. தேவர்கள்னா யாரு? யாருன்னு தெரியுமா? உங்களுக்கு தெரியும் தானே? பிரம்மா, விஷ்ணு, சிவன் இல்லையா? இந்திரன், சந்திரன், சூரியன் இவங்களை எல்லாம் வந்து தேவர்கள்னு சொல்றாங்க இல்லையா? அந்த தேவர்களை வழிபடுவாங்க. இன்னும் சத்துவத்துக்கு மேலாக சுத்த சத்துவத்துல இருக்கிறவங்க பகவான் விஷ்ணு, அதாவது பகவான் கிருஷ்ணரை வழிபடுவாங்க. ஆக இதெல்லாம் அவங்களுடைய இயல்பு. ஆனா அந்த அசுரர்கள் என்ன செய்வாங்க? அசுரர்கள் வந்து ரொம்ப வேகமானவங்க இல்லையா? தற்பெருமை உடையவங்க, ரொம்ப கர்வம் மிக்கிறவங்க, தான் தான் அது கடவுள் அப்படிங்கிறாப்புல நடந்துக்கிறவங்க. அவங்க தங்களை மாதிரி இந்த ரஜோகுணத்தில் இருக்கக்கூடிய அசுரர்களை தான் வழிபடுவாங்க. அசுரர்களுடைய இயல்பு என்ன? ரஜோகுணத்துல இருப்பாங்க இல்லையா? ராவணன், கம்சன் இவங்கெல்லாம் வந்து அசுரர்கள் இல்லையா? அவங்க வந்து ரஜோகுணத்துல இருப்பாங்க. ஆகையினால ரஜோகுணத்துல இருக்கிறவங்க அப்படிப்பட்ட அசுரர்களை தான் வழிபடுவாங்க. நீங்க ஹிஸ்டரியில படிச்சிருப்பீங்க. 2ஆம் உலகப் போர் நடத்துறப்போ அந்த வந்து 2 பிரிவா பிரிச்சிருப்பாங்க இல்லையா? அதுல வந்து ஜெர்மனியினுடைய ஒரு சர்வாதிகாரியாக யார் இருந்தாங்க? ஹிட்லர் சொல்லுவாங்க. ஹிட்லர் அப்ப யூதர்களை எல்லாம் ரொம்ப இம்சை பண்ணிட்டு இருந்தாரு. ரொம்ப சர்வாதிகாரியா இருந்தாங்க. ஆக அப்படிப்பட்ட ஹிட்லரையே வந்து என்ன செஞ்சாங்கன்னா அந்த காலத்துல இந்த ரஜோகுணத்துல கல்கத்தாவுல நிறைய பேர் வந்து அவரை படம் வச்சு அவரை வழிபாடு செய்ய ஆரம்பிச்சாங்களாம். அவங்க அப்படி இருந்தாங்க. ஆக இவங்கெல்லாம் ரஜோகுணத்தை சேர்ந்தவங்க தான் அப்படி இருப்பாங்க இல்லையா? இவ வந்து இரண்யகசிப்பு என்ன செஞ்சா? பிரகலாத வந்து ஓம் நமோ நாராயண செய்யறப்போ அப்படி சொல்லக்கூடாது, இரண்யோய நமக அப்படின்னு சொல்லணும்ட்டு பம்பு பண்ணான் இல்லையா? ஆக தன்னையே தெய்வமாக நினைச்சுக்கிடுவாங்க. ஆகையினால ரஜோகுணத்துல இருக்கிறவங்க அசுரர்களை தான் வழிபடுவாங்க. ஆனா தமோ குணத்துல இருக்கிறவங்களுக்கு சாஸ்திரத்திலேயும் நம்பிக்கை இருக்காது, வேலையிலயும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்காது, ஏதாவது வெந்ததை சாப்பிட்டு விதி வந்த சாவுங்கிறாப்புல இருப்பாங்க இல்லையா? அவங்க வந்து இறந்து போன ஆவிகளை வழிபடுவாங்க. பேய்களாக தெரிவாங்க ஆவியெல்லாம். அந்த பேய்களை பூதகணங்களை வழிபடுவாங்க. அப்புறம் வந்து இந்த ஒரு மாதிரி வந்து ரஜோகுணத்துல இருக்கவங்க இந்த காட்டேரிகள் இதெல்லாம் கூட வழிபடுவாங்க. அந்த காலத்துல நரபலிகள் எல்லாம் கூட கொடுத்து வந்தாங்கிறது நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? ஆகவே சத்துவ குணத்துல இருந்தவங்க தான் தேவர்களை வழிபடுவாங்க. ஏன்னா அவங்க வந்து 5 தேவர்களோட விஷ்ணுவையும் வழிபடுவாங்க. விஷ்ணு தான் பரம புருஷ பகவான் இல்லையா? ஆக அந்த பரமபுருஷ பகவான் மீது உண்மையான ஒரு நம்பிக்கை வந்து அருவவாதிகளுக்கு இருக்கு. அவருடைய சக்தியாகிய அருவ பிரம்மத்தை வழிபடுவாங்க அருவவாதிகள். ஆக இப்படி அவங்க குணத்திற்கு தகுந்தபடி அவங்களுடைய வழிபாடும் அமைஞ்சிருக்கும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்தோம் இது வரைக்கும். அடுத்தது 5 to 4 வரைக்கும். 4ல என்ன இருக்கு வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. வாசிங்க மாதாஜி. எல்லாரும் வாசிங்க. தமிழ்ல தானே இருக்கு மாதாஜி. தத்துவ குணத்தில் இருக்கும் மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். ரஜோ குணத்தில் இருப்பவர்கள் அசுரர்களை வழிபடுகின்றனர். அது வாசாச்சு பிரபு. அடுத்தது ஸ்லோகம் 5 to 4 பிரபு பாத்தல நீங்க. ஓகே. காமம் மற்றும் பற்றுதலின் பலவந்தத்தால் சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்படாத கடுமையான தவங்களை தற்பெருமையுடனும் அகங்காரத்துடனும் செய்பவர்கள் உடலின் ஜட மூலக்கூறுகளை துன்புறுத்துவது மட்டுமின்றி உள்ளே உறைந்துள்ள பரமாத்மாவையும் துன்புறுத்துகின்றனர். அத்தகைய முட்டாள்கள் அசுரர்களாக அறியப்படுகின்றனர் மாதாஜி.
தேங்க்ஸ். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, தேங்க்யூ பிரபுஜி. அதாவது நீங்க இந்த படங்கள்ல பாருங்க, இந்த இவங்களுக்கு வந்து காமம்னா ஆசை, பேராசை. ஏதாவது வந்து நமக்கு இது யாகம் இதெல்லாம் செஞ்சா, தவங்கள்லாம் செஞ்சா ஒரு பலன் நோக்கு செயல்களை தான் செய்வாங்க. எனக்கு வந்து சக்தி வேணும், நான் இந்த உலகத்தை ஆளணும், நான் வந்து புகழ் பெறணும் அப்படின்னு ஒரு தற்பெருமையோடு செய்வாங்க. சாஸ்திரங்கள்ல வந்து எதுவுமே சொல்லப்பட்டிருக்காது. இவங்களா ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்திக்கிட்டு என்ன செய்வாங்க, சாஸ்திரங்கள்ல சொல்லப்படாத தவங்களை எல்லாம் செய்வாங்க, விரத முறைகளை எல்லாம் அனுசரிப்பாங்க. யாரு ரஜோகுணத்துல இருக்கக்கூடியவங்க. ஏன்னா அவங்களுக்கு அகங்காரம், தற்பெருமை இதெல்லாம் இருக்கும், கர்வம் இதெல்லாம் இருக்கும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். ஆகையினால அப்படிப்பட்டவங்க என்ன செய்வாங்க, இந்த படத்துல பாருங்க, ஒருத்தர் வந்து என்ன செய்யறாரு, பூமியில வந்து குழி தோண்டிக்கிட்டு அதுல வந்து தலையை வச்சுக்கிட்டு தலைகள்லாம் நிப்பாங்க. இது மாதிரி எல்லாம் வந்து செய்வாங்க இல்லையா? இதனால யாருக்கு நன்மை, என்ன பலன்? ஒண்ணுமே இல்லை இல்லையா? அது வந்து அதனால வந்து அவங்க உடம்பையே தன்னையும் வருத்திக்கிறாங்க. தன்னை மட்டும் வருத்தல, தனக்குள்ள இருக்கக்கூடிய உள்ள எல்லாருக்கும் உடைய இதயத்துல யார் இருக்காங்க? ஆத்மா இருக்கு, பரமாத்மா இருக்காரு. ஆக ஆத்மாவும் துன்புறுது, பரமாத்மாவுக்கும் துன்பம் கொடுக்கறாங்க இல்லையா? ஆகையினால பரமாத்மாவும் துன்புறுத்துறாங்க. ஆக இப்படிப்பட்ட முட்டாள்கள்லாம் இருக்காங்க. அவங்க வந்து சாஸ்திரங்கள்ல சொல்லப்படாத கடுமையான விரதங்களை எல்லாம் அனுசரிக்கிறாங்க. அடுத்த படத்துல பாருங்க, ராவணன் வந்து பெரிய இது யாருமே சொல்லல, அவன் வந்து சிவபெருமான்கிட்ட சிவபெருமானை நோக்கி தவம் புரிஞ்சாரு, எல்லா விதமான சக்தியும் பெற்றாரு. ஆனா இது மாதிரி கைலாயத்தையே தூக்குனாராம். இது போன்ற முட்டாள்தனமான காரியங்களை எல்லாம் ரஜோகுணத்துல இருக்கிறவங்க செய்வாங்க. இதனால யாருக்குமே பலன் இல்லை, பகவானை இதன் மூலமாக அவங்க அணுக முடியாது. அசுரத்தன்மை உடையவங்க தான் இது மாதிரி செய்வாங்க. இதனால பொதுமக்களுக்கு, சமுதாயத்துக்கு ஏதாவது நன்மை இருக்குமா? ஒண்ணுமே இருக்காது. அவங்க எதுக்காக இதெல்லாம் செய்யறாங்க, இந்த கடுமையான தவங்கள் இதெல்லாம் செய்யறாங்கன்னா தற்பெருமைக்காக. நான் இவ்வளவு பலசாலி, எனக்கு இவ்வளவு சக்தி இருக்கு, நான் தான் வந்து பகவானுக்கு மேலானவன் அப்படிங்கிறதுக்காக அந்த தற்பெருமை, காமம், அவங்களுக்கு பேராசை, தான் புகழ் பெறணுங்கிற பேராசை, அகங்காரம், இதனால அவங்க என்ன செய்யறாங்க, பௌதிக இன்பத்துல இருக்கக்கூடிய பற்றுதல்னால உடலை வருத்தி கொண்டு இந்த மாதிரி காரியங்களை எல்லாம் செய்யறாங்க அப்படிங்கிறத பாக்குறோம் இதுல. அடுத்தது ஸ்லோகம் 7 படிங்க, எல்லாரும் படிங்க மாதாஜி, பிரபுஜி, ஆளுக்கு ஒரு ஸ்லோகம் படிங்க, முடிச்சிடலாம். ஹரே கிருஷ்ணா. ஆயுளை நீடித்து வாழ்வை தூய்மைப்படுத்தி பலம், ஆரோக்கியம், சுகம் மற்றும் திருப்தியை கொடுக்கும் உணவுகள் சத்துவ குணத்தில் இருப்போருக்கு பிரியமானவை. இத்தகைய உணவுகள் ரசமுள்ளவையாக, கொழுப்பு சத்தும் ஊட்டச்சத்தும் மிக்கவையாக, இதயத்திற்கு இதமளிப்பவையாக உள்ளன. இதுல 3 விதமான குணம் உள்ளவங்க, 3 விதமான நம்பிக்கையோடு அவங்க தவம் புரியுறாங்க. எப்படி தவம் புரியுறாங்க அப்படிங்கிறத நம்ம இதுவரைக்கும் பார்த்தோம், 6வது ஸ்லோகம் வரைக்கும். 7வது ஸ்லோகத்துல 7, 8, 9 என்ன சொல்லியிருக்குன்னா, வாழ்வியல் முறையிலையுமே கூட அவங்க நம்பிக்கை வெவ்வேறு விதமா இருக்கு. யாருடைய நம்பிக்கை? இந்த ரஜோ, தமஸ், சாத்வீகம் உள்ள 3 பேருடைய நம்பிக்கையும் வெவ்வேறு விதமாக இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். இப்போ முதலாவதாக உணவுல கூட இந்த உணவு தான் சாப்பிடணுங்கிற ஒரு விருப்பம் உள்ளவங்க கூட 3 வகையாக அந்த உணவுகளை ஏற்றுக்கொள்றாங்க. சத்வ குணத்துல இருக்கிறவங்களுக்கு எப்பவுமே நல்ல ஒரு உணவு, நல்ல சத்தான உணவு சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அடுத்த இதுல நம்ம படிப்போம். ஆக இந்த 7ல என்ன இருக்குன்னா, சாப்பிடக்கூடிய உணவுல கூட ஜட இருக்கையினுடைய முக்குணங்களுக்கு ஏற்றபடிதான் உணவு அமையுது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி யாகம், தவம், தானம் இந்த 3லயும் செய்யக்கூடிய விதமும் இந்த 3 விதமான மக்களால் வேறுபடுது அப்படின்னுட்டு இதுல சொல்லப்பட்டிருக்கு. 4வதாக தத்துவ குணத்துல இருக்கிறவங்க எப்படிப்பட்ட உணவு சாப்பிடுறாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. வாசிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா மாதாஜி, எல்லாரும் வாசிங்க. பிரபுஜி ஸ்கிரீன்ல ஷேர் படுத்தி பலம், ஆரோக்கியம், சுகம்
மற்றும் திருப்தியை கொடுக்கும். படிச்சாச்சு பிரபுஜி. அது வாசிட்டீங்களா? ஹரே கிருஷ்ணா. வாசிட்டீங்களா பிரபு? ஆமா பிரபு, ஆமா மாதாஜி வாசிச்சாச்சுமா. அதுக்கப்புறம் நீங்க சரி, எக்ஸ்பிளனேஷன் எல்லாரும் கொடுத்தீங்க. கொஞ்சம் ஓகே பிரபு. நான் முதல்ல 3 வகை தான் சொன்னேன். இதுல சத்துவ குணத்துல இருக்கிறவங்களுடைய உணவு எப்படி இருக்கும்? நல்ல சத்தான உணவு சாப்பிடணும். நல்ல ரசமுள்ள உணவு, காய்கறிகள், பழங்கள், கீரைகள் இதெல்லாம் சாப்பிடணும்னு நினைப்பாங்க. ஏன்னா அத்தகைய உணவு தான் நமக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கும். ஆரோக்கியமா இருந்தா நம்ம ஆயுளும் நீடிக்கும் இல்லையா? நல்ல ஆரோக்கியம், சுகமா இருப்போம், நல்ல திருப்தியா இருப்போம், இன்பமா இருப்போம் இல்லையா? நம்ம இதயத்துக்கும் அது நல்ல ஒரு இதம் அளிக்கக்கூடியதாக இருக்கும். நமக்கும் திருப்தியா இருக்கும், நம்ம சந்தோஷமாக இருப்போம். இது சத்துவ குணத்துல இருக்கிறவங்க இப்படிப்பட்ட உணவை சாப்பிட்டு சுகமாக வாழ்வாங்க, நீண்ட காலம் வாழ்வாங்கங்கிறத பாக்குறோம். அடுத்தது ரஜோ குணத்துல இருக்கிறவங்க என்ன செய்யறாங்க? எத்தகைய உணவு சாப்பிடுறாங்க? ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரபுஜி எல்லா மாதாஜி எல்லா பிரபுஜி வாசிக்கணும். எனக்கு பேர் தெரியாது, நீங்க யாராவது சொல்லுங்க. அட்மின் சொல்லுங்க. மிகவும் புளிப்பான, உப்பு நிறைந்த, சூடான, காரமான, உலர்ந்த மற்றும் எரிகின்ற உணவுப் பொருட்கள் ரஜோ குணத்தில் இருப்பவர்களுக்கு விருப்பமானதாகும். இத்தகு உணவுகள் துன்பம், சோகம் மற்றும் நோயை உண்டாக்குகின்றன. சரி, இப்ப ரஜோ குணத்துல இருக்கிறவங்களுக்கு எப்படிப்பட்ட உணவு? சிலர் நம்ம பார்த்திருக்கோம், நம்ம வீட்டிலேயே சிலர் ரொம்ப கசப்பா இருக்கணும், பாகக்காய் அது மாதிரி. அதே மாதிரி புளி ஜாஸ்தி, புளிப்பு இருக்கணும், உப்பு காரம் இதெல்லாம் ரொம்ப இருக்கணும், சுட சுட வேணும்னு சொல்றாங்க இல்லையா? அப்புறம் ரொம்ப ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டுன்னு இப்ப விற்கிறாங்கல்ல, அதெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க ரஜோகுணத்துல இருக்கிறவங்க. இப்படிப்பட்ட உணவு எல்லாம் சாப்பிட்றதுனால என்ன ஆகும் நமக்கு? அதனால வயிறு பாதிக்கப்படும், இன்டைஜஷன் வரும், புண்ணு வரும், அல்சர் வரும். அதனால அதனால நமக்கு நன்மையா? என்ன ஆகும்? நமக்கு துன்பம் தான், நோய் வரும் இல்லையா? அல்சர்ன்ட்டு எவ்வளோ ட்ரீட்மெண்ட், எவ்வளோ டானிக் எல்லாம் குடிச்சிட்டு இருக்காங்க பாக்குறோம் நம்ம. அவங்களுடைய உணவு முறையில இருக்கக்கூடிய இந்த ஒரு இதனால மாற்றத்தினால தான் அவங்க அது மாதிரி கஷ்டப்படுறாங்க. அதனால அவங்களுக்கு துன்பமே தவிர இன்பமே கிடையாது. எப்ப பார்த்தாலும் ஒரு மாதிரி சோகமா கவலையா இருப்பாங்க. ஏன்னா அவ நோயினால பாதிக்கப்பட்டு இருக்கிறதுனால டாக்டருக்கு போய் காசு காசா கொடுத்துட்டு இருப்பாங்க, ஆனா ஒன்றும் ஆகாது இல்லையா? அவங்க ரியலைஸ் பண்ணல இந்த உணவுனாலதான் நமக்கு இந்த பாதிப்பு. அப்புறம் டாக்டர் டானிக்கு இதெல்லாம் கொடுத்து சொன்ன பிறகு கொஞ்சம் கொஞ்சம் திருந்த ஆரம்பிக்கிறாங்க. இது எல்லாம் ரஜோ குணத்தை சார்ந்த அவர்களுடைய ஒரு நிலைமை, உணவு மாற்றத்தினால ஏற்பட்டக்கூடிய நிலைமை. ஆகையினால நம்ம இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டுன்ட்டு வெளியில விற்கக்கூடிய ஒரு எண்ணெய் பதார்த்தங்கள் இதெல்லாம் சாப்பிடாம வீட்டிலேயே நல்ல ஒரு காய்கறிகள், பழங்கள் இதெல்லாம் சாப்பிடும். அதுக்குதான் நமக்கு நம்ம இஸ்கான்ல இந்த இஸ்கானுடைய ஒரு அந்த உணவு முறையே ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப காரம் இல்லாம ரொம்ப சாத்வீகமான உணவா இருக்கணும். அதுவும் பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணி தான் சாப்பிடணும். பகவானுக்கு நம்ம பிரசாதம்னு செய்யறப்போ நம்ம பார்த்து பார்த்து செய்வோம் இல்லையா? நம்ம வீடுகள்ல கூட நம்ம ஏதாவது கோயில்ல போய் பொங்கல் வைக்கிறோம்னா எவ்வளவு கேர்ஃபுல்லா செய்யறோம். அதே இது வீட்டுல சமைச்சா கொஞ்சம் கவனம் குறைவாதான் இருக்கிறாப்புல இருக்கு. ஆகையினால பகவான் பிரசாதத்தை தான் விரும்பி சாப்பிடுவாங்க. அது ரொம்ப ஆரோக்கியமான உணவாக இருக்கும். ஆக பொதுவா நம்ம எடுத்து சொல்லணும் இதெல்லாம். நம்ம இஸ்கானுடைய இது இந்த பிரசாதம் சாப்பிடணும், பகவானுக்கு படைச்சு. நம்ம ஏற்கனவே பகவத்கீதையிலே படிச்சிருக்கோம். பகவானுக்கு படைக்காம, ஏன்னா அவர் தான் நமக்கு தானியங்கள் எல்லாம் கொடுக்குறாரு. அதை சமைச்சு அவருக்கு படைச்சு நைவேத்தியம் பண்ணி அதை பிரசாதமாக சாப்பிடணும் அப்படிங்கிறதெல்லாம் படிச்சிருக்கோம் நம்ம இல்லையா? அதை அதனால நமக்கு திருப்தி, சுகம், இன்பம் எல்லாம் கிடைக்கும். ஆக இப்படிப்பட்ட ஒரு கசப்பான புளிப்பான இதை சாப்பிட்டு நோய்வாய்ப்பட்டு ரொம்ப ஆரோக்கியம் குன்றி சீக்கிரமா அவங்களுடைய காலம் முடியக்கூடியதாக இருக்கும். அதனால இப்படி இதெல்லாம் சாப்பிட வேண்டாம் அப்படி. ஏன்னா நம்ம இதெல்லாம் படிக்கிறோம், அதை உணர்றோம், நம்முடைய வாழ்க்கை முறையிலேயே மாற்றங்களை கொண்டு வர்றோம். அதனால நம்ம இதெல்லாம் நம்மளை சேர்ந்தவங்களுக்கு, நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்ம ரிலேட்டிவ்ஸு, வீட்டுல நல்லா இதை ஏத்துக்கிறவங்க கிட்ட பேசணும். மற்றவங்க கிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை.
இதெல்லாம் எடுத்து சொல்லி புரிய வைக்கணும். ஹரே கிருஷ்ணா. அடுத்து தபசிக்கு குணம் உள்ளவங்க என்ன செய்யறாங்க? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிக மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. உண்பதற்கு 3 மணி நேரத்திற்கு முன்பே சமைக்கப்பட்ட சுவையற்ற பழைய ஊசி போன எச்சில்பட்ட தீண்டத்தகாத பொருட்களை கொண்ட உணவுகள் தமோ குணத்தில் உள்ள மக்களால் விரும்பப்படுகின்றன. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. நம்ம எதுக்காக சாப்பிட்றோம்? உணவினுடைய நோக்கமே என்ன? நமக்கு உடல் பலம் வேணும். உடல் பலம் இருந்தா தான் நம்ம வேலைகளை நம்மளுடைய கடமையை ஒழுங்கா செய்ய முடியும், நம்ம வாழ்க்கையில நிம்மதியாக வாழ முடியும். அப்படிங்கிறது தான் சாப்பாடு சாப்பிட்றோம் இல்லையா? ஆயுள் நீடிக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும், தூய்மையா இருக்கணுங்கிறதுக்காக தான் சாப்பிட்றோம். ஆக அந்த காலத்துல எல்லாம் நம்ம இந்த யுகங்கள்ல பழைய காலத்துல, அதாவது அந்த சத்திய யுகம், திரேதா யுகம். சத்திய யுகத்துல லட்சக்கணக்கான 1,00,000 ஆண்டுகள் வாழ்ந்தாங்க. திரேதா யுகத்துல 10,000 ஆண்டுகள் வாழ்ந்தாங்க. துவாபர யுகத்துல 1000 ஆண்டுகள் வாழ்ந்தாங்க. இந்த கலியுகத்துல 100 வருஷம் தாண்டுறதே பெரிய இதா இருக்கு இல்லையா? 92, 95 வயசுள்ள நம்ம சீனியர் சிட்டிசன்ஸ் எல்லாம் போடுறாங்க பேப்பர்ல. அது அவங்க சொல்றத ஒரு கருத்துக்களை எல்லாம் நம்ம கேட்குறோம். அவங்க என்ன சொல்றாங்க? அவங்களுடைய வாழ்வியல் முறையை பற்றி சொல்றாங்க. நாங்க இப்படியெல்லாம் சாப்பிடுவோம், நிறைய காய்கறிகள், பழங்கள், கீரைகள்லாம் சாப்பிடுவோம். இது பழைய சோறு கூட அதுக்கு தண்ணி விட்டு அந்த பழைய தண்ணியை குடிப்போம் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அது அந்த காலத்துல எல்லாம் உண்டு இல்லையா? ஆனா பொதுவா இப்போ நம்ம குக்கர்ல வைக்கிறோம், அதை தண்ணி ஊற்றி வைக்கிறோம். அந்த காலத்துல வேறு சமையல் வேறு விதமாக இருக்கும் இல்லையா? வடிச்சு சாதம், அதுல தண்ணி ஊற்றி வைக்கிறது சத்தா இருக்கும். அந்த சத்து குறையாம அந்த நீர் இருக்கும், அந்த தண்ணி அந்த சாதத்துல ஊறின தண்ணி. ஆனா இப்போ குக்கர்ல வைக்கிறாங்க, பெரும்பாலும் வைக்கிறோம். நமக்கு ஏன்னா நம்ம எல்லாமே ஃபாஸ்ட் ட்ராக்கா தான் இருக்கு, வேகமா தானே உலகம் போயிட்டு இருக்கு இல்லையா? அதனால 3 மணி நேரத்துக்கு முன்பு சமைக்கப்பட்ட உணவு அந்த சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இப்போ ஒர்க் பண்றவங்க என்ன செய்ய முடியும்? காலையில சமைச்சு எடுத்துட்டு தான் போக முடியும் இல்லையா? நம்ம ஃப்ரெஷ்ஷா அங்க போய் காலையில சமைச்சு சாப்பிடுறாங்க. அதே மாதிரி எனக்கு தெரிஞ்சு பிராமணர்கள்லாம் என்ன செய்யறாங்கன்னா, 10 மணிக்கு வீட்லயே நல்ல சாதம் சாப்பிட்டுட்டு கொண்டு போறது, ஆபீஸ்க்கு கொண்டு போறது டிஃபன் அப்படிதான் கொண்டு போறாங்க. மாதாஜி, பிரபுஜிக்கு உங்களுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். எனக்கு என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு, பிராமின் ஃப்ரெண்ட்ஸ் அப்படி செய்வாங்க. அது ஒரு நல்ல பழக்கம்தான். ஏன்னா அந்த டிஃபன்ங்கிறப்ப இட்லியோ அல்லது ஏதோ சப்பாத்தியோ அது கொஞ்சம் சூடாவே இருக்கும் அவங்க கொண்டு போறதுல. ஆக 3 மணி நேரத்துக்கு முன்பு சமைக்கப்பட்டது, சுவை இல்லாம ஊசி போடுறது, பழசு, எச்சில் பட்டது, தீண்டத்தகாது, இந்த உணவெல்லாம் தமோ குணத்துல இருக்கிற மக்களால விரும்பப்படும். நம்ம பாக்குறோம் இந்த ஹோட்டல்ஸ்ல சாப்பிட்டுட்டு போட்ட எச்சில் இலைகளை பெருக்கி அதுல இருக்கிற உணவை சாப்பிட்றவங்களையும் பாக்குறோம். அவங்க எல்லாம் தமசி குணம் உள்ளவங்க. ஏழ்மையான நிலையில இருக்கிறதுனாலதான் அதை சாப்பிடுறாங்க, அது உண்மைதான். இருந்தாலும் கூட அது அதனால அவங்களுக்கு உடல் மனம் எல்லாம் கெட்டு போகும் இல்லையா? ஆகையினால தமசுக்கு இருக்கக்கூடிய மக்கள் இத்தகைய ஒரு ஊசி போன பழைய உணவுகளை சாப்பிட்டு உடம்ப கெடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். ஆக உணவு முறையிலையோ இந்த 3 விதமான குணங்களுக்கு ஏற்றபடியாக மக்கள் உணவு உண்கின்றனர் அப்படிங்கிறத பார்த்தோம். அதுக்கு அடுத்தபடியாக ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, மாதாஜி, அடுத்தது என்ன பார்க்க போறோம்? யாகம் எப்படி செய்யப்படுது அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. பார்க்கலாமா? ஹரே கிருஷ்ணா சாஸ்திர மாதாஜி. விதிகளின்படி கடமையை நிறைவேற்றுவதற்காக பலனை எதிர்பார்க்காது நபர்களால் செய்யப்படும் யாகம் ஸ்தபம் குணத்தை சார்ந்ததாகும். தத்துவ குணத்தை சார்ந்ததாகும். தத்துவ குணம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதாவது ஏபா ஹரே கிருஷ்ணா மாதாஜி, சாஸ்திர விதிகள்ல என்ன சொல்லப்பட்டிருக்கோ அத்தகைய யாகங்களை தான் செய்வாங்க. யாரு? சத்துவ குணத்துல இருக்கிறவங்க. எதுக்காக செய்யறாங்க? கடமையை நிறைவேற்றுவது. இது ஒரு கடமையா வச்சிருப்பாங்க.
இந்த கோயில்கள்ல தேவாலயங்கள்ல எல்லாம் கும்பாபிஷேகம் அப்புறம் வேற விசேஷ காலங்கள்ல வந்து என்ன செய்யறாங்க, யாகங்கள்லாம் செய்யறாங்க இல்லையா, நம்ம பாக்குறோம் இல்லையா. இந்த யாகங்கள்ல எதுக்காக செய்யறாங்க? ஹரே கிருஷ்ணா, ஏதோ சவுண்ட் கேக்குது பிரபு மாதாஜி. எதுக்காக செய்யறாங்க இந்த யாகங்கள்லாம்? மக்கள் எல்லாரும் நலம் பெறணும், நல்ல மாதம் மும்மாறி பொழியணும், தானியங்கள்லாம் நல்லா விளையணும் அப்படிங்கிற பொது நோக்கத்துக்காக தான் இத்தகைய யாகங்கள்லாம் செய்யறாங்க. பொதுவான இடத்துல, கோயில்கள்ல, மற்ற பொதுவான இடங்கள்ல. அப்புறம் சுற்றுப்புறம் தூய்மை அடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த யாகங்கள்லாம் தேவாலயங்கள், கோயில்கள் எல்லாம் செய்யறாங்க இல்லையா. ஆக அப்படிப்பட்ட யாகங்கள்ல வீடுகள்லயும் நம்ம செய்யறோம். யாகம் செய்யறப்போ கணபதி ஹோமம் செய்யறோம், அடுத்து இது லட்சுமி பூஜை செய்யறோம். இதெல்லாம் வந்து வீடு தூய்மை அடையும், நமக்கு மன நிம்மதி கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும். ரொம்ப ஒரு ஏதோ ஒரு நன்மை பலன் கருதி செஞ்சாலும் கூட இந்த பலன் வந்து என்னுடைய கடமைக்காக, வீட்டுல இருக்கக்கூடிய எல்லாருடைய நலத்துக்காக செய்யறேன் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தான். ஆனா பொதுவா வந்து சத்துவ குணத்துல இருக்கிறவங்களுக்கு அத்தகைய எதிர்பார்ப்பெல்லாம் கிடையாது. சுத்த சத்துவத்துல இருக்கிறவங்களுக்கு நம்ம சத்துவத்துல முன்னேறதுக்கு முயற்சி செஞ்சுட்டு இருக்கோம். அதனால நம்மளும் இப்ப வந்து வீடுகள்ல வந்து இது மாதிரி பூஜைகள்லாம் யாகங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம் இல்லையா. ஆனா அத்தகைய ஒரு பலனையும் எதிர்பார்க்காம செய்யணும். நம்ம எதுவும் செய்ய வேண்டாம், பகவானுக்காக செய்யறோம். இது பகவானுடைய திருப்திக்காக இந்த யாகம் செய்யறோம். இதனால வந்து பகவான் வந்து திருப்தி அடைகிறப்போ எல்லாரும் நலமடைவோம், வீடும் சுத்தம் அடையும், தூய்மை அடையும் அப்படிங்கிற ஒரு கருத்தோடு நம்ம அந்த யாகத்தை செஞ்சோம்னா அது சத்துவ குணத்தில் இருப்பதாக அர்த்தம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி மாதாஜி. அடுத்தது ரஜோகுணத்துல இருக்கிறவங்க என்ன செய்யறாங்க? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. அபிசந்தாய தூபலம். ஹரே கிருஷ்ணா, யாராவது வாசிங்க. படிக்கிறேங்க மாதாஜி. சாஸ்திரின் விதிப்படி கடமையை நிறைவேற்றுவதற்காக, ஆனால் ஏதேனும் பௌதீக நன்மையை அடைவதற்காக அல்லது தற்பெருமைக்காக செய்யப்படும் யாகம் பக்தர்களின் பாரதர்களின் ரஜோகுணத்தை சார்ந்தது என்பதை அறிவாயாக. அபிசந்தியா தூபலம் தர்மாதம் பார்தம் அபிசைவ யத் இஜ்ஜதே பரத சிரேஷ்ட தம் யக்ன வித்தி ராஜசம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வெரி குட், வெரி குட். ஆக இந்த அதாவது பரதர்களின் தலைவனேன்னு அர்ஜுனனை பார்த்து சொல்றாரு பகவான். என்ன சொல்றாரு? இந்த ரஜோகுணத்தை சேர்ந்தவங்க எப்படிப்பட்டவங்க? தற்பெருமை உடையவங்க, கர்வம் மிக்கவங்க, அகங்காரம் மிக்கவங்க அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. அந்த அத்தகைய குணம் உள்ளவங்க என்ன செய்யறாங்க? தனக்கு ஏதாவது ஒரு நன்மை வரணும், தான் பெரிய பணக்காரன் ஆகணும், அல்லது பதவியில் வந்து மினிஸ்டர் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக, ஒரு சுய நலத்திற்காக அவங்க செய்யறாங்க அத்தகைய யாகங்கள். தற்பெருமைக்காக, என்கிட்ட இவ்வளவு செல்வம் இருக்கு அப்படிங்கறத எல்லாருக்கும் பறைசாற்றணும் அப்படிங்கிறதுக்காகவும் தற்பெருமைக்காகவும் செய்யறாங்க. யாரு? ரஜோகுணத்துல இருக்கக்கூடியவங்க அப்படின்ட்டு அர்ஜுனன் கிட்ட பகவான் சொல்றாரு. ஆக சத்வங்க வந்து சாத்வீகத்துல இருக்கிறவங்க எந்த பலனையும் எதிர்பார்க்காம கடமைன்ட்டு பொதுவான ஒரு நன்மையை கருதி பகவானை திருப்திப்படுத்துறதுக்காக யாகங்கள் செய்வாங்க. ரஜோகுணத்தில் இருக்கிறவங்க சுயநலத்திற்காக, தற்பெருமைக்காக, பௌதிக நலனை கருதி அவங்க செய்வாங்க. இந்த பலன் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. பௌதிக நன்மைன்னா பதவி உயர்வு, அதோட நான் சொர்க்கத்துக்கு போகணும், புண்ணிய காரியங்கள் செஞ்சா சொர்க்கத்துக்கு போகலான்ட்டு நம்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு இல்லையா. அதனால யாகங்கள் செய்யலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்டவங்க ரஜோகுணத்தை. மாதாஜி பிரபுஜி, நான் பேசுறது கேக்குதா பிரபுஜி? கேட்கல? கேக்குது மாதாஜி, கேக்குது மாதாஜி. ஆஸ்திர விதிகளை மதிக்காமல், பிரசாத விநியோகம் இன்றி, வேத மந்திரங்களில் உச்சாரணம் இன்றி, புரோகிதர்களுக்கான தட்சணை இன்றி, நம்பிக்கையும் இன்றி செய்யப்படும் யாகம் தமோ குணத்தை சார்ந்ததாக கருதப்படுகிறது. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி.
தமோ குணம் பற்றி நீங்க படிச்சிருக்கீங்க. தமோ குணங்களுக்கு ஏதாவது புத்தி இருக்கா? அவங்க வந்து ரொம்ப ஒரு அறியாமையில இருக்கிறவங்க. அவங்களுக்கு சாஸ்திரமும் தெரியாது, நம்பிக்கையும் கிடையாது, யாரையும் ஒரு நல்லவங்கள சகவாசமும் கிடையாது. ஏதோ எதையோ இருக்கிறத சாப்பிட்டுட்டு, பழசுனாலும் சரி எதனாலும் சாப்பிட்டுட்டு வேலைக்கு எப்போனாலும் போவாங்க. இல்லைன்னா போனா பணம் சம்பாதிச்சா குடிப்பாங்க. இது மாதிரி ஒரு மயக்கத்திலேயே இருக்கிறவங்க இல்லையா? அவங்களும் வந்து அந்த குடிக்கிறதுக்கு படம் வேணும்ல, அதுக்காக என்ன செய்வாங்க, ஏதாவது கடவுளே எனக்கு இந்த படம் வேணும் அப்படின்ட்டு வீட்டுல இருக்கிற ஒரு மனைவி மக்களுக்காக உழைப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? தன்னுடைய சுயநலத்துக்காக தேவர்களை சில நேரங்கள்ல வழிபடுறதும் உண்டுதான். இது மாதிரி தேவையில்லாத சாஸ்திரங்கள்ல சொல்லப்படாதபடி அவங்க வந்து தவங்களும் செய்வாங்க, தேவர்களையும் வழிபடுவாங்க. ஆனா ஏதாவது யாகம் பண்ணா அவங்க வந்து எல்லாரும் செய்யறாங்க. ரஜகுணத்துல இருக்கிறவன் சுயநலத்துக்காக செய்யறான், கோயில்கள்ல பொது நலத்துக்காக செய்யறாங்க சாத்விகிகள். இப்போ நம்மளும் ஏதாவது செய்யணுங்கிறதுக்காக அவன் செய்யறான்னா அதுல ஏதாவது ஒரு சாஸ்திர விதியை மதிப்பானான்னா மதிக்கவே மாட்டான். பிராமணர்களை கூப்பிடுவாங்க, எல்லாரும் கூப்பிடுறாங்க நம்மளும் கூப்பிடுவோன்ட்டு. ஆனா அவங்க மேல எந்த நம்பிக்கையுமே இருக்காது, அவங்க மேல ஒண்ணுமே. அடுத்து பிரசாதம் எல்லாம் என்னவோ ஒன்னு ரெண்டா செய்வாங்க, அதையும் சரியா விநியோகிக்க மாட்டாங்க. மந்திரங்கள் உச்சாடனம் வந்து சரியா சொல்றாங்களா இல்லையாங்கிறது கேட்க மாட்டாங்க. என்னத்தையாவது சொல்லி முடிஞ்சா போதும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆக நம்பிக்கை இல்லாம புரோகிதர்களும் அவர் கேட்கக்கூடியதை சரியானபடி தட்சிணை வச்சாதானே அவங்க சரியானபடி வேத உச்சாடனம் எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? நம்ம சில நேரங்கள்ல வந்து அவங்க 10,000 கேட்டா இல்ல 5,000 தான் கொடுப்பேன்னா அதுக்கு ஏத்தபடி வந்து அவங்க வந்து மந்திரங்களை குறைச்சு சொல்லலாம், அல்லது எப்படியாவது மாற்றி சொல்லலாம். நமக்கு என்ன எல்லா மந்திரமா தெரியுது? இல்ல. ஆகையினால அத அந்த அவங்களுக்கு வந்து அவங்க வந்து சரியான முறையாக அவங்க வந்து அந்த யாகங்கள் இதெல்லாம் செய்யணும்னா தட்சிணையை வந்து ஒழுங்காக சொல்லணும், கொடுக்கணும். அப்படி தட்சிணையும் சரியா கொடுக்கறது இல்ல, அவங்க மேல நம்பிக்கையே இருக்காது, மந்திரங்களை சரியா சொல்றாங்களாங்கிறத கவனிக்கிறதே கிடையாது, அவங்களுக்கு தேவையான பணமும் கொடுக்கறது இல்ல, யாகங்கள்ல வைக்க பிரசாதத்தை எல்லாருக்கும் கொடுக்கணும்ல, அதுவும் கொடுக்க மாட்டாங்க. இப்படிப்பட்ட சாஸ்திர விதிகளையும் மதிக்க மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்க எல்லாம் தமகுணத்தில் இருப்பதாக சொல்லப்படுது. ஹரே கிருஷ்ணா. இப்ப 3 சாத்வீகிகள் எப்படி வந்து செய்வாங்க யாகம், ரஜோ குணத்துல இருக்கிறவங்க எப்படி செய்வாங்க, தமோ குணத்துல இருக்கிறவங்க எப்படி செய்வாங்க? புரியுதா மாதாஜி? பிரபுஜி நான் வேகமா போறேனா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி. முழுமுதற் கடவுள், பிராமணர்கள், ஆன்மீக குரு, பெரியோர்களான தாய் தந்தையர் ஆகியோரை வழிபடுதல் மற்றும் தூய்மை, எளிமை, பிரம்மச்சரியம், அகிம்சை முதலியவை உடலின் தவங்களாகும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. இப்ப அடுத்தபடியாக பகவான் என்ன சொல்றாரு? இதுல வந்து தவங்கள்ல 3 வகையான தவங்களை பற்றி சொல்ல போறாரு. நமக்கும் தெரியும். இதுல முதல் தவம் வந்து உடல் தவம் பற்றி சொல்றாரு. உடல், வாக்கு, மனம், இந்த 3 பற்றி அடுத்த 3 ஸ்லோகங்கள்ல சொல்றாரு பகவான். அதுல உடல் தவம், உடலால் நம்ம செய்யக்கூடிய தவம் என்னன்னா, முழு முதற் கடவுள் பகவான் கிருஷ்ணர் முழு முதற் கடவுளை, பிராமணர்களை, ஏன்னா பிராமணர்கள் தான் வந்து வேதங்கள் படிச்சு வேதங்களை சொல்லி தர்றாங்க, யாகங்கள் செய்யறாங்க இல்லையா? அவங்கதான் சாத்வீகமான முறையில இருக்கக்கூடிய குருமார்கள். ஆக பிராமணர்கள், அடுத்த ஆன்மீக குருமார்கள், நமக்கு நல்ல உபதேசம் செய்யக்கூடிய நம்முடைய மாதாஜி, இவங்களுக்கு மேல இருக்கக்கூடிய தீட்சை குரு, இவங்களை எல்லாம் மதிக்கணும். அடுத்து பெரியோர்கள், நம்ம வீட்டுல நம்ம முன்னோர்கள், நம்ம தாத்தா பாட்டி அவங்க முன்னோர்களை, நம்முடைய தாய் தந்தையர், இவங்களை எல்லாம் வந்து வழிபாடணும். வழிபடுறதுன்னா என்ன? அவங்கள வந்து வணங்கணும். இப்போ நார்த்ல எல்லாம் ஒரு நல்ல ஒரு ஹேபிட் இருக்கு. முதல்ல வந்து பெரியவங்களை வந்து கீழே குடிஞ்சி கும்பிடுவாங்க, தொட்டு கும்பிடுவாங்க. நம்ம சவுத்துல ரொம்ப அது இருக்கிறது இல்லை. ஆக அப்படி இவங்களை எல்லாம் வழிபடக்கூடிய ஒரு குணம் உள்ளவங்க எல்லாம் இருக்கணும். உடலால செய்யக்கூடிய தவம் இதெல்லாம். முழுமுதற் கடவுள், பிராமணர்கள், ஆன்மீக குரு, பெரியவங்க, தாய் தந்தையர்களை வழிபடணும். அடுத்து எப்போ தூய்மையா இருக்கணும், உடல் தூய்மை, மன தூய்மை, வாக்கு தூய்மை, இதெல்லாம் இருக்கணும் அவங்களுக்கு. அடுத்து சுற்றுப்புறத்தையோ வீட்டையும் வந்து எப்பவும் தூய்மையா வச்சுக்கிறணும்.
அதுக்கு உடலால் வந்து சேவை செய்யணும் இல்லையா? அதனால அந்த தூய்மை வேணும். அப்படி எப்பவும் வந்து எளிமையா இருக்கணும். நம்ம ஆடம்பரம் தேவையில்லை. சிம்பிள் லிவிங் ஹை திங்கிங்னு சொல்வாரு பிரபுபாதர். நம்ம லைஃப் வந்து சிம்பிளா இருந்தா போதும். ரொம்ப வந்து வீடு நிறைய ஜாமான்கள் இருக்கணுங்கிறது தேவையில்லை. தேவையானது மட்டும் நமக்கு இருந்தா போதும். அதை சுத்தமா தூய்மையா வச்சு நம்ம பயன்படுத்தணும். எளிமை. அடுத்து பிரம்மச்சரியம். பிரம்மச்சரியம் ரொம்ப முக்கியமான ஒரு உடலின் தவம். ஏன்னா நம்ம வர்ணாசிரம தர்மத்துல படிச்சிருக்கோம் 4 விதமானது. ஆசிரம தர்மம் வந்து 4. முதல்ல வந்து 25 வயசு வரைக்கும் பிரம்மச்சரியம். பிரம்மச்சரியம்னா குருகுலவாசம். குருகுலவாசம் இப்ப இல்லைன்னா படிப்பு வேலை அந்த ஒரு பருவம், அதுதான் பிரம்மச்சரியம். அந்த காலத்துல ஒழுக்க கட்டுப்பாட்டு விதிகள் படி வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா தன்னுடைய ஒழுக்க நெறிகளை பின்பற்றி பக்தி உணர்வோடு படிப்பு இதெல்லாம் வந்து மேற்கொள்ள வேண்டிய ஒரு ஸ்டேஜ் தான் இந்த பிரம்மச்சரிய வாழ்க்கை. அது 25 to 50 நம்ம படிச்சிருக்கோம் கிரகஸ்தம். 50க்கு மேல 50 to 75 வனப்பிரஸ்தம், 75க்கு மேல சந்நியாசம் அப்படிங்கிறது படிச்சிருக்கோம். ஆக இந்த பிரம்மச்சரியமும் உடலினுடைய தவமாக சொல்லப்படுது. அடுத்து அகிம்சை. அகிம்சைங்கிறது என்ன? யாருக்குமே துன்பம் செய்யக்கூடாது. அது வந்து அது அதாவது மற்ற ஜீவராசிகள், அது மனிதனாலும் சரி, மற்ற ஜீவன், பசு, ஆடு, மாடு, கோழி, எதுக்குமே வந்து தீமை செய்யாம இருக்கணும், அகிம்சையை மேற்கொள்ளணும் அப்படிங்கிறது இதெல்லாம் உடலின் தவங்களாக சொல்லப்படுகின்றது. அடுத்த தவம் வந்து வாக்கு தவம். வாக்கு எப்படி இருக்கணும், நம்ம பேசக்கூடிய சொல் அப்படிங்கறத அடுத்து பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. உண்மையானதும் இனிமையானதும் சொல்லுங்க பிரபு. தன்மையளிப்பதுமான பேச்சு பிறரது மனதை துன்புறுத்ததாக பேச்சு, வேத இலக்கியங்களை முறையாக உச்சரித்தல் ஆகியவை வாக்கின் தவங்களாகும். தவம். வாக்குன்னா சொல்லு. நம்முடைய சொல். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, தேங்க்யூ. நம்முடைய சொல் எப்படி இருக்கணும்? நம்ம சொல் அதுவே பெரிய தவம் தான். ஏன்னா இவரு திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு? இனிய உளவாக இன்னாத கூறல் கடையிருப்ப காய் கவர்ந்துற்று அப்படின்னு சொல்றாரு. ஆக நம்முடைய வாக்கு, நம்முடைய சொற்கள் வந்து இனிமையானதாக இருக்கணும். மற்றவர்களுடைய மனசை துன்பப்படுத்தக்கூடாது. ஆக துன்பம் தரும் வார்த்தைகளே பேசக்கூடாது. நம்ம ஏதாவது மற்றவங்க கிட்ட பேசணும்னா அவங்களுக்கு நம்ம பேசக்கூடிய சொல்லுனால ஏதாவது நன்மை வருமா அப்படிங்கிறத யோசிச்சு பேசணும். அப்படி நன்மை அளிக்கக்கூடிய பேச்சாக நம்முடைய பேச்சு இருக்கணும், வாக்கு. அடுத்து யாருடைய மனசையும் துன்புறுத்தக்கூடாது. வேத இலக்கியங்கள், இப்ப இந்த ஸ்லோகங்கள் இதெல்லாம் நம்ம வாசிக்கிறோம்னா கூடுமான வரைக்கும் அதை சரியாக உச்சரிக்க பழகிக்கிறணும். நம்ம பழகிக்கிறணும். வந்த உடனே நமக்கு அது வந்து சரியா பிடிபடாது. ஏன்னா சான்ஸ்கிரிட்ல இருந்து தமிழ்லயே போட்டிருக்காங்க. அதை எப்படி உச்சரிக்கிறதுங்கிறதுக்கு இந்த ஸ்லோக வகுப்புகளுக்கும் நம்ம இஸ்கான்ல வந்து பெங்களூர் இஸ்கான் நம்ம மாதாஜி வந்து அதை யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்த மாசமா கூடிய சீக்கிரம் ஆரம்பிச்சிருவாங்க, சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஸ்லோகங்கள் வந்து சொல்லி கொடுக்கறதுக்குன்ட்டு சிலரை நியமிச்சு ஒரு டைம்ல வந்து எல்லாருக்கும் கன்வீனியன்ட் டைம்ல சொல்லி கொடுக்கணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. கூடுமான வரைக்கும் இப்ப நாங்களும் நீங்களாவது இப்ப வந்து ஸ்லோகங்களை நல்லா தான் படிக்கிறீங்க. ஆரம்பத்துல வந்து கொஞ்சம் திணறதான் செஞ்சோம். இப்ப படிக்க சரியா போயிடும். இப்பதானே லெவல் 1 படிக்கிறீங்க. அடுத்த லெவல் 2க்கு வர்றப்போ இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டா நீங்க படிப்பீங்க. வீட்லயே நம்ம படிக்கணும். இங்க படிக்கிறத இப்போ இதோட விட்டுறக்கூடாது. இப்ப எதுக்காக வந்து எப்பவுமே ஸ்லோகம் நாங்க வாசிச்சுதான் பொருள் சொல்லுவோம். இப்ப அதை முடிக்க முடியல, அந்த டைம்குள்ள முடிக்கணுங்கிறதுக்காக வேகமாக நம்ம பொருளை மட்டும் படிச்சுட்டு போறோம். ஓகேயா? நீங்க வீட்லயும் புக்கு வாங்கிக்கோங்க. பகவத்கீதை உண்மை உருவில் அப்படிங்கிற பிரபுபாதாவுடைய புக்கை வாங்கி படிங்க. உச்சரிப்போட கொஞ்சம் படிக்க முயலுங்க. உங்களுக்கு கூடிய சீக்கிரம் அந்த எப்படி உச்சரிக்கணும், எப்படி சொல்லணுங்கிறத சொல்லி கொடுப்போம் நாங்க. ஹரே கிருஷ்ணா.
ஆக வாக்குனுடைய தவமும் ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறத படிச்சோம். அடுத்தபடியாக 16வது ஸ்லோகத்துல மனத்தினுடைய தவம் பற்றி படிக்க போறோம். மனம் எப்படி இருக்கணும்? மனப்பிரசாத சம்யத்வம். வாசிங்க பிரபு. திருப்தி, எளிமை, மௌனம், சுய கட்டுப்பாடு, தனது இருப்பின் தூய்மை ஆகியவை மனதின் தவங்களாகும். மனப்பிரசாத சௌயத்யம், மௌனம், ஆத்ம வினிகிரக, பாவ சம்சூத்ர இத்யேயத் தவோ மானசம் உச்சைதே. தேங்க்யூ மாதாஜி. மனசு எப்போ சுய கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம். நம்ம மனசை கட்டுப்படுத்தி வச்சுக்கிறோம். நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம், மனம்தான் நமக்கு விரோதியாகவும் நண்பனாகவும் செயல்படுது இல்லையா? ஆக மனிதனுடைய தவம்னா என்ன? நம்ம இந்த புலன் நுகர்ச்சியிலிருந்து விடுபடுறதுதான் மனதினுடைய தவம். மனதுக்கு பயிற்சி கொடுக்கணும். அர்ஜுனன் சொல்வாருல்ல, எனக்கு நான் காற்றை கூட அடக்கிடுவேன், என் மனசை அடக்க முடியலையே அப்படின்னு பகவான் கிட்ட சொல்றப்போ அது உண்மைதான் அர்ஜுனா. ஆனா பயிற்சியினால, முயற்சியினால நம்ம மனசை கட்டுப்படுத்தலாம். நமக்கு அதுக்குதான் பகவான் சைத்தன்ய மகாபிரபு நமக்கு இந்த கலியுகத்திற்கு ஏற்ற இந்த ஹரிநாம சங்கீர்த்தனம் உச்சாடனம் கொடுத்துருக்காரு. ஆகவே இந்த இதை நம்ம முறையா சொல்லணும். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இத சொல்லுங்க, ஒரு ரவுண்டு சொல்லுங்க, அதோடைய இனிமை புரிய ஆரம்பிக்கும். உணர்ந்து சொல்லணும். நம்ம கூடுமான வரைக்கும் பிரம்ம முகூர்த்தத்துல சொல்லணும்னு சொல்றாங்க. 4:30க்கு ஆரத்தி நம்ம இஸ்கான் டெம்பிள் இதுல லிங்க் எல்லாம் போட்டிருக்காங்க மாதாஜி. நீங்க அதுல ஜாயின் பண்ணணும். அதை முடிச்சுட்டு 4:30 to 5 இந்த ஆரத்தி முடிஞ்ச பிறகு இது பிரபுபாதா அந்த சொல்லக்கூடிய அந்த நாம உச்சாடனம் போடுறாங்க. நம்ம அதோடய சேர்ந்து சொல்லலாம். அடுத்து நம்மளுடைய மாதாஜி தர்ணேஸ்வரி மாதாஜி அந்த லிங்க்லயும் நம்ம இது சொல்றோம், நாம சொல்றோம். அடுத்து பாகவதம் நடக்குது, சைத்தன்ய சரிதாமிர்தம் நடக்குது 7:30 வரைக்கும். ஆக இது எல்லாம் நம்ம கலந்துக்கிட்டு நம்ம பயிற்சி பெறணும். பெற்றால் நம்ம மனசு கட்டுப்பாட்டுக்கு வரும் அப்படிங்கிறத உங்ககிட்ட அன்போடு சொல்லிக்கிறேன். நீங்க இதை பயன்படுத்திக்கங்க. ஏன்னா இந்த இஸ்கான் மேங்களூர் நமக்குள்ளாய் இஸ்கான் மேங்களூர் பிரசிடென்ட் நாம சதாஸ் பிரபுஜி அவங்க ரொம்ப கேர் எடுத்துக்கிறாங்க. ஃப்ரீயா அவ்வளவு சொல்லி தர்றாங்க, நம்ம எல்லாம் பயனடையணும்ட்டு. அதனால இந்த சான்ஸை நம்ம எல்லாரும் பயன்படுத்தி ஆன்மீகத்துல முன்னேறணும், பக்தி தொண்டு செஞ்சு பகவானே உணர்றணும், பகவான் கிட்ட நம்ம போகணும். இந்த வாழ்க்கை இகப்பெற வாழ்க்கையில எப்படி வாழ்றதுங்கிறத பகவத்கீதை நமக்கு கற்றுக் கொடுக்குது. ஆகையினால அத சந்தர்ப்பத்தை பயன்படுத்தணும்ட்டு உங்ககிட்ட அன்போடு கேட்டுக்கிறேன். இதெல்லாம் உங்களுக்கு தெரியும், ஆனாலும் எனக்கு கடமைங்கிறதுல நான் சொல்றேன். ஆகவே நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் நமக்கு திருப்தி கொடுக்கணும். பெரிய பெரிய காரியம் செய்யணுங்கிறது இல்லை, சின்ன சின்ன எளிமையான காரியங்கள் இருக்கலாம். இப்ப இருப்பிடம் எல்லாம் தூய்மையா இருக்கலாம். மௌனம் ரொம்ப முக்கியமானது. மௌனம் சிலர் ஒரு வாரத்துல ஒரு நாள் மௌன விரதம் இருப்பாங்க. அது அப்படியே இருக்கலாம். வார்த்தை கொஞ்சம் கட்டுப்பாடு, அதுவும் சுய கட்டுப்பாட்டுக்கு முக்கியமானதுதான் மௌனம். அடுத்து சிலர் கிட்ட நம்ம பகவத்கீதை பற்றி கேட்டா சிலர் ஆர்வமா கேட்டுக்கிறவாங்க, சிலர் அதை அசால்ட்டா ஏதாவது தப்பு தவறுமா பேசுனா நம்ம அந்த இடத்துல எடுத்து சொல்ல முடிஞ்சா சொல்லலாம், இல்லைன்னா மௌனமா வெளியேறிடலாம். அதான் மேன்மையானதுன்னு சொல்லப்படுது. ஆக மௌனம் காக்க வேண்டிய இடத்துல, அதாவது ஃபார் எவ்ரி ஆக்ஷன் ஈக்குவல் அண்ட் ஆப்போசிட் ரியாக்ஷன் சொல்லுவாங்க. அப்ப ஒருத்தர் நம்மளை திட்டுனா, நம்ம பதிலுக்கு திட்டுனா அதனால பிரயோஜனம் இல்லை. சரி, அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். ஏதாவது தப்பான வார்த்தைகள் அவங்க பேசினா கூட பேசிட்டு போகட்டும், இப்ப என்ன இது நமக்கு ஒட்டாது அப்படின்ட்டு நம்ம விட்டுட்டோம்னா சரிம்மா வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லிடலாம். இல்ல ஹரே கிருஷ்ணா சொல்லிட்டு நம்ம மௌனமா வெளியேறிடலாம். ஆக சில இடங்கள்ல சில நேரங்கள்ல மௌனம் காப்பது அவசியம். அடுத்தது இன்னும் நிறைய இருக்கு. 3 வகையான தவங்கள் பற்றி அடுத்து சொல்லியிருக்காங்க. அது வாசிங்க மாதாஜி சாதாரண. 3 வகையான தவங்கள் ஜட லாபங்களை எதிர்பார்க்காமல்
பரமனை திருப்தி செய்வதில் ஈடுபட்டுள்ள மனிதர்களால் உன்னத நம்பிக்கையுடன் செய்யப்படும் போது சத்துவ குணத்தின் தவங்கள் என்று அறியப்படுகின்றன. தவம் செய்யறதுல சத்துவ குணத்துல உள்ளவங்க என்ன செய்வாங்க? தங்களுடைய நலனை பற்றி நினைக்க மாட்டாங்க, பகவானை திருப்தி செய்யணும், அதுக்காக யாகம் செய்யறத அப்படிதான் செய்வாங்க. பகவான் மேல நம்பிக்கை கொண்டு அவங்க வந்து பகவானை திருப்தி செய்யறதுக்காக செய்வாங்க. சத்துவ குணத்துல இருக்கிறவங்க. இது ரஜஸ்ல இருக்கிறவங்க என்ன செய்வாங்க? ஹரே கிருஷ்ணா, வாசிங்க. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. மானம், மரியாதை மற்றும் வழிபாட்டை பெறுவதற்காக தற்பெருமையுடன் செய்யப்படும் தவங்கள் ரஜோ குணத்தில் இருப்பவையாக கூறப்படுகின்றன. இவை சஞ்சலமானதும் தற்காலிகமானதும் ஆகும். ஹரே கிருஷ்ணா. அதாவது மற்றவங்க கிட்ட இருந்த மதிப்பு, மரியாதை இதெல்லாம் நம்ம பெறணும் அப்படிங்கிறதுக்காக என்ன செய்யறாங்க? இந்த தவங்களை மேற்கொள்வாங்க. யாரு? ரஜோகுணத்துல இருக்கிறவங்க. தற்பெருமைக்காக, தங்கிட்ட இருக்கக்கூடிய தன்னுடைய நான் இப்படியெல்லாம் இருக்கேன் அப்படிங்கிறத வெளியே பறைசாற்றுறதுக்காக செய்வாங்க. ஆனா அப்படிப்பட்ட இதெல்லாம் வந்து சஞ்சலத்தை தான் கொடுக்கும், அவங்களுக்கு திருப்தியே உண்டாகாது. தற்காலிகமானதுதான். அந்த நேரம் வேணா ஏதோ ஒரு அமைதி கிடைக்கும், அப்புறம் வந்து அவங்க சஞ்சலமாக தான் இருப்பாங்க. ஆனா தமசுல இருக்கிறவங்க என்ன செய்வாங்க? எப்படிப்பட்ட தவத்தை மேற்கொள்வாங்க? மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா, டைம் ஆகுது. ஹரே கிருஷ்ணா. அவங்க என்ன செய்வாங்க? ஹரே கிருஷ்ணா. பிறரை அழிப்பதற்காகவோ துன்புறுத்துவதற்காகவோ அல்லது தன்னை வருத்தி கொண்டு முட்டாள்தனமாக முறையில் செய்யப்படும் தவங்கள் தமோ குணத்தில் இருப்பவையாக கருதப்படுகின்றன. ஹரே கிருஷ்ணா. வெரி குட். ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. அதாவது நான் தான் நல்லா இருக்கணும்னு செய்யறது கூட பரவாயில்லை, ஆனா மற்றவங்க நல்லா இருக்க கூடாது, அவங்கள துன்புறுத்தணும். சிலர் காசெல்லாம் வெட்டி போடுவாங்க, சிலர் என்னவோ இது ஏதோ அரைச்சி என்னென்னவோ பண்ணுவாங்க இல்லையா? மற்றவங்க துன்பப்படணுங்கிறதுக்காக முட்டாள்தனமான காரியங்களை எல்லாம் செய்யறவங்க தமோ குணத்துல இருக்கிறவங்க அப்படின்னு செய்யறாங்க. அடுத்து தானம் செய்யறதுலயும் 3 விதமான வேறுபாடுகள். வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிறரை அழிப்பதற்காக 19. அடுத்து தானம் பிரபு. மாதாஜி 20 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பலனை எதிர்பார்க்காமல் கடமையை நிறைவேற்றுவதற்காக தகுந்த நபருக்கு முறையான இடத்தில் முறையான காலத்தில் கொடுக்கப்படும் தானம் சத்வ குணத்தில் இருப்பதாக கருதப்படுகின்றது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. சத்வ குணத்துல இருக்கிறவங்க என்ன செய்வாங்க? எந்த பலனை எதிர்பார்க்க மாட்டாங்க. தன்னுடைய கடமை, நான் அவங்களுக்கு உதவி செய்ய வேண்டியது அப்படின்ட்டு எந்த நேரத்துல யாருக்கு எப்படி உதவி செய்யணுமோ அந்த முறையில செய்வாங்க. இப்போ உதாரணமா ஒரு பொண்ணு நல்லா படிக்கிறவங்க, மேல படிக்கணும்னு இஷ்டப்படுறாங்க, ஆனா எக்ஸாம் ஃபீஸ் கட்ட முடியலேன்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்து சரியான முடியாத ஒரு ஏழ்மையில இருக்கிறவங்க, அவங்களுக்கு அந்த நேரம் பணம் இருந்தா எக்ஸாமுக்கு பணம் கட்டலாம், அது வந்து அதுல பாஸ் ஆனா அடுத்து மேல் படிப்புக்கு போகலாம். அப்படிங்கிற ஒரு நபருக்கு அந்த முறையான நேரத்துல அந்த காலத்துல வந்து கொடுக்கக்கூடிய தானம் தான் சத்துவ குணத்துல இருக்கிறவங்க செய்யக்கூடிய தானம். ஆனா ரஜோ குணத்துல இருக்கிறவங்க என்ன செய்வாங்க? நாம இதை செஞ்சா இந்த பலன் நமக்கு கிடைக்கும், நான் 100 ரூபாய் அவனுக்கு கல்யாணத்துல செஞ்சா எனக்கு 200 ரூபாய் கொடுப்பா அப்படின்னு ஏதாவது ஒரு பலனை எதிர்பார்த்து விருப்பம் இல்லாம ஏதோ ஒரு கடமை நினைக்கிறது இல்லை, ஏதோ ஒண்ணுக்காக சரி நம்ம போறோம் சாப்பிடுறோம் அதுக்காக இதை கொடுத்துருவோம் அப்படிங்கிறதுக்காக கொடுக்கக்கூடியது வந்து ரஜோ குணத்துல இருக்கிறவங்க செய்யக்கூடிய ஒரு தானம். அடுத்தது வாசிங்க. சொல்லுங்க மாதாஜி, வாசிங்க. பிரதி உபகாரத்தை எதிர்பார்த்து ஏதேனும் பலனை விரும்பி அதனை விருப்பமின்றி கொடுக்கப்படும் தானம் ரஜோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதாவது இப்ப ரஜோ குணத்துல இருக்கிறவங்க என்ன செய்வாங்கன்னா, நான் வந்து இது வந்து இந்த தானம் பண்ணா நான் மேல்லோகம் போகலாம், நான் வந்து எனக்கு வந்து நன்மை வரும் அப்படிங்கிறதுக்காக தானம் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் இதுக்காக போய் இவ்வளவு செலவழிச்சுட்டேன்னு வருத்தப்படுவாங்க. ஆக அப்படிப்பட்டவங்க எல்லாம் வந்து ஒரு பணம் நிறைய இருக்குன்னா தர்ம ஸ்தாபனங்களுக்கு ஏதாவது ஒரு
எதிர்பார்த்து செய்வாங்க. அதாவது அரசாங்கத்துக்கு வந்து ஏதாவது கொடுக்குறாங்கன்னா எதிர்பார்த்து ஒரு லஞ்சமாக தான் கொடுப்பாங்க, எனக்கு இந்த காரியம் நடக்கணுங்கிறதுக்காக. அப்படிப்பட்டவங்க ரஜோகுணத்துல இருக்கிறவங்க. அடுத்தது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. அடுத்தது தமோ குணத்துல இருக்கிறவங்க என்ன செய்வாங்க? தூய்மையற்ற இடத்தில், முறையற்ற காலத்தில், தகுதியற்ற நபர்களுக்கு அல்லது தக்க கவனமும் மரியாதையும் இன்றி வழங்கப்படும் தானம் தமோ குணத்தை சேர்ந்ததாக கூறப்படுகின்றது. தமோ குணத்துல இருக்கிறவங்க ரொம்ப எப்பவும் மயக்கமா இருப்பாங்க. அவங்களுக்கு யாருக்கு கொடுக்கறது கொடுக்க கூடாது அப்படிங்கறதுலாம் தெரியாது. பணம் இருந்தாலும் எந்த காலத்துல கொடுக்கறது கொடுக்க கூடாதுங்கிறது தெரியாது. அதனால இவர் தகுதி வாய்ந்தவரா இல்லையாங்கிறது தெரியாது. நம்மளே பாக்குறோம், கோயில்களுக்கு போறப்போ நிறைய பேர் நல்லா இருக்கிறவங்களும் இருப்பாங்க, கால் இல்லாதவங்களும் இருப்பாங்க, நடக்க முடியாதவங்களும் இருப்பாங்க. பார்த்து கொடுக்கணும் அந்த நேரத்துல. அப்படி இல்லாம வந்து சிலர் வந்து யாரு தகுதி வாய்ந்தவங்க தகுதி இல்லைங்கிறத நம்ம பார்க்க முடியாது. அங்கே வந்து பிச்சைக்காரன் மாதிரி உட்கார்ந்து இருப்பான், கிழிச்சு சட்டை போட்டுட்டு இடம் வாங்கிட்டு போய் குடிப்பான். அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் வந்து கொடுக்க கூடாது இல்லையா? கவனம் இல்லாம நம்ம வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய தானம் வந்து தமோ குணத்துல இருக்கிறவங்க தான் அப்படி செய்வாங்க. நல்ல சாத்வீகத்துல இருக்கிறவங்க தகுதியான நபரை பார்த்து தகுதியான நேரத்துல எந்த காலத்துல வேணுமோ அப்படிதான் செய்வாங்க கடமைக்காக. அப்படிங்கிறத நம்ம அழகா பார்த்தோம். ஆக தானம் வழங்குறதுலயும் 3 விதமான முறைகள் உள்ளன அப்படிங்கிறத பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது வாசிங்க மாதாஜி. படைப்பின் ஆரம்பத்திலிருந்தே ஓம் தத் சத் என்னும் 3 சொற்கள் பரம பூரண உண்மையை குறிப்பிடுவதற்காக உபயோகப்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த 3 குறியீட்டு சொற்களும் வேத மந்திரங்களை உச்சரிக்கும் போது, யாகங்களின் போதும் பரமனின் திருப்திக்காக பிராமணர்களால் உச்சரிக்கப்படுகின்றன. 23 ஸ்லோகம். 23. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதாவது யாகம் செஞ்சால் 3 விதமான சத்துவம் ரஜோ தமோ குணத்தை சார்ந்தவங்க செய்யக்கூடிய 3 விதமான யாகம் தவம் தானம் இதெல்லாம் 3 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்குங்கிறத அழகா படிச்சோம் இது வரைக்கும் என்ன இல்லையா? இதுல முதல் தரமானது சாத்வீகமானவங்க செய்யறது, 2ஆம் தரம் ரஜோகுணம், 3ஆம் தரம் வந்து தமோ குணம். ஆக எந்த ஒரு முறையில வந்து யாகம் தானம் தவம் செஞ்சாலும் சரி, அவங்க வந்து அந்த பரம உண்மையை குறிக்கிறதுக்காக யாகம் செய்யறப்பவும் தானம் செய்யறப்பவும் தவம் செய்யறப்பவும் ஓம் தத் சத் அப்படிங்கறத சொற்கள் 3 சொற்களையும் கூறுவாங்க. ஏன் கூறுறாங்க? ஓம்ங்கிறது யாரு? பரம பூரண உண்மையை குறிப்பிடக்கூடிய சொல்லுதான் ஓம்ங்கிறது. தத் சத் அதுவாகுது. இந்த 3 குறியீட்டு சொற்களும் வேத மந்திரங்களை உச்சரிக்கிறப்போ பிராமணர்கள் வந்து யாகங்களின் போது பகவானுடைய திருப்திக்காகத்தான் சொல்றாங்க. எதை? ஓம் தத் சத்துங்கிறது. ஆக ஓம் தத் சத்துங்கிறது பகவானை மட்டும் குறிக்கல, அது வந்து அந்த யாகங்கள் தவங்கள் தானம் செய்யறாங்கல்ல அவங்களையும் குறிக்குது. அதை பற்றி வந்து அடுத்த ஒரு 4 ஸ்லோகங்களையும் விளக்கப்பட்டிருக்கு. அது இருக்கா பிரபு? அந்த ஓம்ங்கிறது பகவானை அடையிறதுக்காக சாஸ்திர விதிகள் படி வந்து யாகம் தானம் தவம் இதையெல்லாம் வந்து சொல்றதுக்கு பொதுவாக ஆன்மீகவாதிகள் வந்து ஓம்ங்கிறதோடு தொடங்குவாங்க. எந்த வேத மந்திரங்களை உச்சரிப்புகளோ ஓம்ட்டு தான் ஆரம்பிப்பாங்க. ஏன்னா ஓம் தத் விஷ்ணு பரமம் பத்ம அப்படிங்கிறது ரிக்வேதத்துல இருக்கு. ஆக விஷ்ணுவினுடைய தாமிர திருவடிகளே உன்னத பக்தர்களுடைய தளம். எல்லாவற்றையும் பரமபுருஷ பகவானுக்காக நம்ம செய்யறோம் அப்படிங்கிறத காட்டக்கூடியதா பரமபுருஷ பகவானுக்காக சொல்லப்படக்கூடியதா இந்த ஓம்ங்கிறது. எந்த ஒரு பலனை எதிர்பார்க்காம இந்த யாகம் தானம் தவம் இதெல்லாம் வந்து சத்துங்கிற சத்தத்தோட அதை வந்து மேற்கொள்ளணும். ஓம்ங்கிறது பகவானை திருப்திப்படுத்துறதுக்காக சொல்ற பகவானை பற்றி. தத்துங்கிறது அந்த சத்தம் வந்து அந்த தானம் தவம் இதெல்லாம் செய்யறப்போ என்ன செய்யணும்? பலனை எதிர்பார்க்காம பகவானுக்காக இந்த உன்னத செயல் செய்யப்படுகிறது அப்படிங்கிற நோக்கத்துக்காக சொல்லப்படுது. ஆக இதெல்லாம் வந்து நம்மள பௌதிக பந்தத்துல இருந்து விடுபட உதவக்கூடியது. அடுத்த வந்து 26 27 என்ன இருக்குன்னா, இந்த பக்தி பயமா யாகம் இதெல்லாம் நம்ம செய்யறோம்னா அது எதுக்காக?
சத், ஓம் தத் சத் அப்படிங்கிற சொல்லு வந்து எதுக்காக குறிக்கப்படுதுன்னா, அர்ஜுன் கிட்ட சொல்றாரு. ஓகேயா? என்ன சொல்றாரு? இந்த சத்துங்கிறது எதை சொல்றதுன்னா பகவான் ஓம் இல்லையா? இந்த யாகத்தை செய்பவர் வந்து சத்துன்னு சொல்றாங்க. இந்த மூணுமே சத்துன்னு, ஓம் தத் சத். பகவான் வந்து ஓம் பகவான், ஓம் தத் ஓம் சத் சத்துனா வந்து நித்தியமானவர் பகவான், பரமபூரண உண்மையானவர் பகவான். இந்த யாகமோ தானமோ தவமோ செய்யக்கூடியது சத்துங்கிறதோட ஏன் முடியுதுன்னா, இது எல்லாமே பகவானும் சத்து தான். சத்சித் ஆனந்த விக்கிரகன்னு சொல்றோம்ல, நம்ம படிச்சிருக்கோம் பிரபு. பகவான் வந்து பூரண பூரண நிலையானவர், எங்கும் நிறைந்திருப்பவர், பூரண அறிவுடையவர், பூரண ஆனந்தமுடையவர், சத்சித் ஆனந்த விக்கிரக அப்படின்னு படிச்சிருக்கோம் பிரபு சமீதையிலையும். ஆகையினால பூரண உண்மையை குறிக்குது இந்த சத்துங்கிறது. அடுத்து இந்த யாகம் வந்து யாரு செய்யறாங்களோ அவங்களையும் இந்த சத்துங்கிறத குறிக்குது. பரமபுருஷ பகவானை திருப்திப்படுத்துவதற்காக என்ன காரியம் நம்ம செய்யறோமோ, யாகம் செய்யறோமோ, தவம் செய்யறோமோ, தானம் செய்யறோமோ, அதையும் குறிக்குது அப்படிங்கிறாங்க. ஓகேயா? ஓம் தத் சத் அப்படிங்கிற ஒரு இம்பார்ட்டன்ஸை நம்ம கடைசி ஒரு 4 ஸ்லோகங்கள்ல பாக்குறோம். ஓகேயா? ஆக இந்த அனைத்துமே யாகனாலும் சரி, தவம்னாலும் சரி, தானம்னாலும் சரி, பகவான் மேல நம்பிக்கை கொண்டு பரமபுருஷ பகவான் கிருஷ்ணர் தான் பூரணமான உண்மையே பரமபுருஷ பகவான் கிருஷ்ணர் தான் அப்படிங்கிறத ஒரு நம்பி நம்ம யாகம் செஞ்சாலும் தவம் செஞ்சாலும் தானம் செய்யணும். அந்த நல்ல அதை சரியான ஒரு பிராமணரை வச்சு அந்த யாக தானம் தவம் எல்லாம் செஞ்சோம்னா அது அவங்க சொல்றக்கூடிய வேத மந்திரங்கள் ஆரம்பத்திலும் சரி முடிவிலும் சரி ஓம் தத் சத்துங்கிறதோட முடிப்பாங்க அப்படிங்கிறத நம்ம இதுல படிக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை பகவான் மேல இல்லாம என்ன யாகம் செஞ்சாலும் சரி, தானம் செஞ்சாலும் சரி, தவம் செஞ்சாலும் சரி, அது வந்து நிரந்தரமான பலனை கொடுக்காது. அது வந்து நம்ம பௌதிக பந்தத்துல இருந்து விடுபடுவாது. நீ என்னதான் யாகம் பண்ணுங்க, இந்த தபோ குணத்துல உள்ளவ மாதிரி, அதனால எந்த நன்மையுமே நமக்கு கிடைக்காது. அப்படிப்பட்ட தானம் தவங்கள் யாகங்கள் எல்லாம் அசத்துன்னு சொல்றாங்க. சத்துனா அதுதான் உண்மை, அதான் பகவானை திருப்திப்படுத்துவதற்காக செய்யப்படுறது. அசத்துனா வந்து அது வந்து நிரந்தரமற்றது. அது இந்த பிறவியில மட்டும் இல்லாம இந்த பிறவியிலையும் நமக்கு எந்த பலனும் கிடையாது, அடுத்த பிறவிலையோ அதனால எந்த நன்மையோ வராது அப்படிங்கிறாங்க. ஆகவே நம்ம பகவான் மேல நம்பிக்கை கொண்டு நம்ம செய்யக்கூடிய காரியங்களை செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நம்ம இது இந்த 17வது அத்தியாயத்துல பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் ஏதாவது உங்களுக்கு நான் சொன்னதுல புரியுறாப்புல சொன்னேன். கதைகள்லாம் நிறைய சொல்லணும். ஹரே கிருஷ்ணா. ரொம்ப நல்ல விளக்கங்களோட சொன்னீங்க மாதாஜி. விளக்கமா புரிஞ்சு மாதாஜி. தேங்க்யூ பிரபுஜி, தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஓம் தத் சத் சொல்லிருங்க மாதாஜி. சொல்லிருங்க மாதாஜி, சொல்லிருங்க மாதாஜி. ஓம் தத் சதிநிதி ஸ்ரீமத் பகவத்கீதா ஷு உபனிஷத்து பிரமஷ் வித்யாயாம் யோக சாஸ்திரே ஹி கிருஷ்ணார்ஜுன சம்வாதே சரத்கார விவாக யோகா நாம சப்தத்ஸோ அர்த்தாய ஹரி ஓம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரீமத் பகவத்கீதாசு ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரே.
वाद्य कल्पदारुभ्यश्च हरे कृष्ण कृपा माताजी। हरे कृष्ण माताजी प्रभुजी वाद्य कल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः अनंतकोடி வைஷ்ணவ கிரந்திக்கு ஜே ஸ்ரீல பிரபுபாதா அவர்களுக்கு ஜே जय நாம ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண हरे கிருஷ்ண कृष्ण हरे कृष्ण हरे कृष्ण பிரபுஜி மாதாஜி நான் ஏதாவது கொஞ்சம் வேகமா முடிக்கணுங்கிறதுக்காக முடிச்சுட்டேன், வேற ஒன்றும் இல்ல. இல்ல அழகா சொன்னீங்க இது மாதாஜி. சிறப்பா சொன்னீங்க, அழகா சொன்னீங்க மாதாஜி. தேங்க்யூ அழகா பிரபுஜி, இருந்தது. தேங்க்யூ. இன்னைக்கு கதைகள் தான் நிறைய இருக்கு. லெவல் 2ல நம்ம படிக்கலாம், நீங்க தொடர்ந்து படிக்கணும். ஓகேயா? நான்லாம் வந்து மாதாஜி மாதாஜி சொல்லுங்க மாதாஜி. பாமர மக்களுக்கும் எளிமையாக உங்களோட குழு சேர்த்து கொண்டு இருக்காங்க. எல்லா குழு நண்பர் அனைவருக்கும் நன்றி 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 மாதாஜி. இதை கேட்ட அனைத்து பக்தர்களுக்கும் நன்றி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ஹரே கிருஷ்ணா ராம ஹரே ஹரே கிருஷ்ணா. ராம ராம ராம. பிரபுஜி மாதாஜி, நான் மாதாஜிக்கு ஸ்லோகங்கள் வாசிக்க கதைகள் சொல்லதான் போவேன். ஏன்னா எனக்கு ஸ்கிரீன் ஷேர் பண்ண முடியாது, நான் சூப்பர் சீனியர். ஓகே, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். பகவான் வந்து அழகு எனக்கு மாதாஜி. இந்த சேவை செய்யறதுக்காவது சான்ஸ் கொடுத்துருக்காரு. நான் 75க்கு மேலதான் இதுல என்டர் பண்ணேன். ஸ்கூல் டீச்சரா ஹெச்எம்மா இருக்கிறப்ப எனக்கு இந்த சான்ஸ் கிடைக்கல. ஆனா நிறைய சத்சங்கம், நிறைய ஒரு இதுக்கெல்லாம் ஆன்மீக குருமார்களோடு தொடர்பு இருந்துச்சு. பகவத்கீதை புக்கெல்லாம் வாங்கி படிச்சுட்டு தான் இருந்தேன். ஸ்கூல்லையும் கூட நான் ஹெச்எம்மா இருக்கிறப்போ இந்த இது மாதிரி மாரல் பீரியட்ல வந்து இது சர்வசமய பிரார்த்தனை கூட்டம்னு வச்சு பகவத்கீதை வாசிக்க வச்சு பிள்ளைகளுக்கு வந்து இந்த ஆன்மீக குருமார்களை கூப்பிட்டு இதெல்லாம் நல்ல உபதேசங்கள்லாம் நல்ல அறிவுரைகள்லாம் சொல்லுவாங்க, அறநெறிகள்லாம் சொல்லுவாங்க. அந்த சர்வசமய பிரார்த்தனைன்னா நம்ம பகவத்கீதையோட குரான் இதுவும் வாசிப்போம், கிறிஸ்டியனுடைய பைபிள் எல்லாமே வாசிச்சு சொல்றதா. டெய்லி வந்து தாட் ஃபார் த டே, தாட் ஃபார் த வீக்கு, பாரல் பீரியட்ல கட்டாய கிளாஸ் எடுப்பேன், யோகா எல்லாமே சொல்லி கொடுத்தேன். ஆனா இதே இது வந்து பிரபுபாதாவுடைய இந்த சத்சங்கம் இந்த இது வந்து எனக்கு கிடைச்சிருந்தா இன்னும் கூட நல்லா செய்யலாமே அப்படின்னு எனக்கு இப்போ தோணுது. ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் சூப்பர் சீனியரா இருக்கிறப்பதான் இந்த பிராப்தமே எனக்கு கிடைச்சது. பகவானுக்கு நன்றி. இந்த அமைப்பை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்த நம்முடைய இஸ்கான் குழாய் பெங்களூர் இஸ்கானுக்கும் அதை நல்லபடியாக நடத்தி நமக்கெல்லாம் ஃப்ரீயா சொல்லி கொடுக்கக்கூடிய தாமனிஷ்டா தாஸ் பிரபுஜி அவர்களுக்கும் நான் நன்றி செலுத்துறேன். பகவானுக்கு நன்றி. இந்த ஸ்டேஜில் எனக்கு இந்த பிராப்தம் கொடுத்துருக்காரு. இன்னும் வந்து நிறைய பகவானுக்காக சேவை செய்யணும். இந்த நம்ம படிச்சதை வந்து 4 பேருக்கு நம்ம சொல்லணும். நீங்க வந்து பாகவத கிளாஸ்க்கெல்லாம் வாங்க மாதாஜி பிரபுஜி, ரொம்ப நல்லா இருக்கு. டைம் இருந்தா டைம் பெர்மிட். ஓகேயா? அடுத்து இங்க நம்ம தமிழ் குரூப் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸ்ரீரங்கம், கும்பகோணம், ராமேஸ்வரம் எல்லாம் வரக்கூடியவங்க எல்லாம் வரலாம், நீங்க சேவை பண்ணலாம். இப்போ எங்களை மாதிரி அவங்க கொஞ்சம் வயசானதுனால யாராவது சப்போர்ட் இல்லாம போக முடியாதுங்க. ஏதோ ஆன்லைன் கிளாஸ் நடக்கிறதுனால நாங்க பயனடைகிறோம். நீங்க முடிஞ்சவங்க வந்து இன்னும் நிறைய லெவல் 2, லெவல் 3, லெவல் 5 எங்களுக்கு மேல படிச்சு பகவானுக்கு வந்து உங்களால முடிஞ்ச சேவை செய்யணும் உங்களை அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த நாளைக்கு தான் வந்து கடைசியில எப்பவுமே 18வது ஸ்லோகம் முடிக்கிறப்போ ஒரு பாட்டு பாடுவேன், அதுக்காக வாங்க அப்படின்னு சொன்னாங்க மாதாஜி. நாளைக்கு நான் லோக்கல் இஸ்கானுக்கு வந்து ஆட்டோல போயிட்டு வருவேன் மாதாஜி, அதனால இன்னைக்கு நான் என்ன வர்றேன் அப்படின்னு சொன்னேன். அதனால ஒரு பாட்டு மட்டும் உங்க முன்னாடி உங்க பெர்மிஷனோட நான் பாடிக்கலாமா? பாடுங்க மாதாஜி, பாடுங்க. பாடுங்க மாதாஜி, எதிர்பார்த்து காத்திருக்கேன், பார்த்து பாடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே நான் ஒன்றும் பாடகி இல்லை பிரபுஜி மாதாஜி, ஏதோ எனக்கு பகவானை பற்றி சொல்லணும்னு இருந்துச்சு, அதான். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி வீடியோ வாங்க மாதாஜி, வீடியோ கால்ல. ஓகே பிரபு, ஓகே மாதாஜி. நம்ம வைஷ்ணவ பாடல் ஒண்ணு பாடுறேன், அப்புறம் என்னுடைய சொந்த பாடல் ஒண்ணு பாடுறேன். ஓகேயா? ஹரே கிருஷ்ணா. நீங்க உங்கள நல்லா பாடுறவங்க எல்லாம் இருப்பீங்க, ஏதாவது நான் தப்பா பாடியிருந்தா மன்னிச்சுக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. நீங்க பாடுங்க, நீங்க சீனியர், பாடுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வீடியோ கால் வாங்க, வீடியோ வாங்க மாதாஜி, வீடியோ கால்ல வாங்க மாதாஜி.
மாதாஜி ஹரே கிருஷ்ணா. அழகு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா அழகு பிரபு. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ தேங்க்யூ. நான் வயசானவ பிரபு. ஹரே கிருஷ்ணா. जीव जागो गौर चांद बोले, जीव जागो गौर चांद बोले, कोटा नित्र जावो माया पिशाचीर कोले, जीव जाको गौर चांद बोले, बदीप बोलिया ऐसे संसार बितारे, बोलिया रहिले तुम्हें अविद्यार बारे, जीव जागो गौर चांद बोले, तुम्हारे तो दे आमी आईन अवतारा, आई में आमी वीणा बंधुरा कैसे तुम्हारा, ये नेसी औषधि माया नासी बारलागी, हरि नाम महा मंत्रा लावो तुम्ही मागी, जीव जागो गौर चांद बोले, भगति विनोदा प्रभु शरण बढ़िया, हे हरि नाम मंत्रा लोईले माहिया, भगति विनोदा प्रभु शरण बढ़िया, से हरि नाम मंत्रा लोईले माहिया, जीव जागो गौर चांद बोले, कोटा नित्र जावो माया पिशाचीर कोले, जीव जागो गौर चांद बोले, हरे कृष्णा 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 हरे हरे, हरे नाम हरे नाम हरे नाम ஹரே கிருஷ்ணா हरे கிருஷ்ணா மாதாஜி. வெரி நைஸ். हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा प्रभु जी. हरे कृष्णा माता जी. கடைசியா ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பகவானுக்கு மாதாஜி. நன்றி சொல்லி ஒண்ணு பாடிடுறேன் பிரபு. ஹரே கிருஷ்ணம். சொல்லுங்க இப்ப நம்ம மாதாஜி. படிச்சதோடைய ஒரு சரத்து தயவு செய்து கொஞ்சம் ஒரு 2 minutes சொல்லவா? சொல்லுங்க மாதாஜி சொல்லுங்க. இது இந்த பாட்டு நம்முடைய சைத்தன்ய மகாபிரபு கௌராங்கரர் நம்மள எல்லாம் நம்ம தூங்கிட்டு இருக்கோமா, நம்மளை எல்லாம் விழித்துக் கொள்ளும்படி அவர் சொல்றாரு. உறங்க மகாத்மாக்களே விழித்துக் கொள்ளுங்கள், நீங்கள் மாயை என்னும் பிசாசின் படியில் நீண்ட நேரம் உறங்கி விட்டீங்க. நீங்க உங்க அம்மாவனுடைய கருப்பையில இருந்து வெளியே வர்றப்ப என்ன செஞ்சுட்டு வந்தீங்க தெரியுமா? எம்பெருமானே நான் உண்மை நிச்சயமாக வழிபடுவேன் என்று கூறி நீங்கள் இந்த உலகத்திற்கு வந்தீர்கள். ஆனால் அந்த வாக்குறுதியை மறந்து போய் அறியாமையில உள்ளீர்கள் அப்படின்னு சொல்றாரு நம்ம சைத்தன்யர். சைத்தன்யர் இல்ல, இவர் பக்தி வினோத தாகூருடைய பாடல் இது. பக்தி வினோத தாகூருங்கிறது பக்தி சித்தாந்த சரஸ்வதி, நம்ம பிரபுபாதாவுடைய குரு பக்தி சித்தாந்த சரஸ்வதி, அவருடைய அப்பா தான் பக்தி வினோத தாகூர். அவரு இந்த பாட்டை உணர்ந்து பாடியிருக்காரு. உங்களை காப்பதற்காகவே நான் அவதரித்துள்ளேன், என்னை தவிர உங்களுக்கு வேறு நண்பர்கள் யாரேனும் உளரோ அப்படின்னு கேக்குறாரு. யாரு? கௌரங்கர்னா சைத்தன்யர்.
மாயையை சைத்தன்யர் வேற யாரும் இல்ல, பகவான் கிருஷ்ணரே வந்து நமக்கு பக்தியை வந்து ஹரிநாமத்தை கொடுக்கறதுக்காக இந்த உலகத்துக்கு வந்திருக்காரு. மாயையை அழிக்கும் அருமருந்தினை கொண்டு வந்துள்ளேன், இந்த ஹரிநாம மகாமந்திரத்தை வேண்டி பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றாரு. நான் இந்த ஹரிநாம மகாமந்திரம் வந்து உங்களுடைய மாயையை நீக்கி உங்களுக்கு பகவான் கிட்ட கொண்டு போகும், உங்களுக்கு மன திருப்தியாகும், மன கஷ்டங்கள்லாம் போகும், நிம்மதியும் நிறைவும் வரும் அப்படின்னு சொல்றாங்க. பக்தி வினோத தாகர் கௌரங்கரின் தாமரை திருவடிகளில் விழுந்து இந்த ஹரிநாம மகாமந்திரத்தை வேண்டி பெறுகிறார் அப்படின்னு பக்தி வினோத தாகர் இந்த பாட்டுல சொல்லி முடிச்சிருக்காரு. ஓங்காரநாதம் நீயே, உண்மை பொருளும் நீயே. பகவான் ஓங்காரநாதம் நீயே, உண்மை பொருளும் நீயே. எங்கள் அருள் ஜோதியே, எங்கும் ஒளி வீசியே, இந்த புரியோர்க்கு அருள் செய்வாயே. ஓங்காரநாதம் நீயே, உண்மை பொருளும் நீயே. வேதத்தின் சாரம் நீயே, கீதத்தின் இன்பம் நீயே. வேதத்தின் சாரம் நீயே, கீதத்தின் இன்பம் நீயே. ஆத்ம ஒளியும் நீயே, அறிவு சுடரும் நீயே, எங்கள் உள்ளத்து தெய்வம் நீயே. ஓங்காரநாதம் நீயே, உண்மை பொருளும் நீயே. பரிபூர்ண எழில் ரூபமே, பேரின்பமே ஞானமே. பரிபூர்ண எழில் ரூபமே, பேரின்பமே ஞானமே. எங்கள் எரிந்து இந்த எல்லத்தின் தெய்வம் நீயே. ஓங்காரநாதம் நீயே, உண்மை பொருளும் நீயே. அறியாமை இருள் நீக்கியே, அகங்காரம் அருள் போக்கியே. தூய அன்பூதனை உள்ள பண்பூதனை என்றும் நிலை தோங்க செய்திடுவாய். ஓங்காரநாதம் நீயே, உண்மை பொருளும் நீயே. எங்கள் அருள் ஜோதியே, எங்கும் ஒளி வீசியே, இந்த புவியோர்க்கு அருள் செய்வாயே. இந்த புவியோர்க்கு அருள் செய்வாயே. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ண மாதாஜி, ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி, ரொம்ப நல்லா இருந்தது மாதாஜி, சூப்பர் மாதாஜி. தேங்க்யூ பிரபுஜி. ஏதோ எனக்கு தெரிஞ்சது பாடின ஐயோ அழகா, ரொம்ப அழகா. இந்த வயசுல நீங்க இவ்வளவு அழகா பாடுறீங்க. ரொம்ப அழகா இருந்தது மாதாஜி. தேங்க்யூ. முடிச்சிடலாமா பிரபுஜி? மாதாஜி ஓகேங்க. விஷ்ணு பிரபு, விஷ்ணு பிரபு என் பண்ணிடுறீங்களா பிரபு? விஷ்ணு பிரபு 10:10 ஆகுது. பிரபு விஷ்ணு பிரபு இருக்காரா மாதாஜி? இருக்காருங்க. என் பண்ணிருங்க. தேங்க்யூ பிரபுஜி. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஏதாவது தப்பு பண்ணிருந்தா ஹரே கிருஷ்ணா, ஹரே ஐயோ கிருஷ்ண மாதாஜி. மன்னிப்பே நீங்க கேட்க கூடாது எங்க கிட்ட. ஹரே கிருஷ்ணா.